नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वाससात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण माता जी, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा। சரி, ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. அத்தியாயம் 7 ஞான விஞ்ஞான யோகம், அதாவது முழுமையான அறிவை பார்க்க போறோம் இன்னைக்கு நம்ம. ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு நம்ம 3வது பதம் வரைக்கும் நிறுத்தணும் இல்லைங்களா? இப்ப நம்ம 4வது பதம் நீங்க படிக்க போறோம். அதற்கு முன்னாடி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம ராம ராம் ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம அப்படியே டைரக்டா 4வது ஸ்லோகத்துல இருந்து போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் யாராவது படிக்கிறேன்? 4வது ஸ்லோகம். हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। भूमिर आबो अनलो वायुः कदम मनो बुद्धिरेव च अहंकार इति यं मे भिन्ना प्रकृति अष्टताः। हरे कृष्ण। हरे कृष्णा माताजी, हरे कृष्णा. படிச்சீங்க. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8 சேர்ந்தது எனது பிரிந்த ஜடசக்தியாகும் அப்படின்னு நேற்று நம்ம படிச்சோம் இதை பத்தி. அதாவது ஒரு முன்னோட்டம் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது பகவான் கிருஷ்ணனோட கேள்விகள் என்ன அப்படின்றது, அர்ஜுனனுக்கு கேட்கிற கேள்விகளுக்கு பகவான் அழகா அந்த ஞானத்தை கொடுக்கிறார். 1ல இருந்து 3வது பதம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணன் சக்திகளை பத்தி பகவான் ரொம்ப அழகா அவர் கொடுக்க போறார். அதுதான் நம்ம 4வது பதம், 4ல இருந்து 12வது பதம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லப்படுறது பகவானுடைய சக்தி தான் இதுவும். அப்ப பகவானுடைய சக்தின்னு சொல்லும் போது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5மே பஞ்சபூதங்கள் இல்லையா? நம்ம உடல்லையும் இருக்கு பஞ்சபூதங்கள். இதுதான் சூதல உடல் நம்ம சொல்றது. அப்போ இந்த உடலும் அப்ப பாருங்க பகவான் டைரக்டா சொல்றாரு நம்மள பகவானுடைய சக்தி தான் இதுதான் நம்ம உடல்லையும் இருக்கு. அப்போ நாம யாருன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய சக்தி தான் நம்ம எல்லாருமே. எல்லா ஜீவராசிலுமே அதுதான். சூதல உடலும் சரி, சூட்சம உடலும் சரி, 2மே பகவானுடைய சக்தி தான். ஆனா அது பாத்தீங்கன்னா அழியக்கூடிய சக்தி. இந்த உடல் சக்தி பாத்தீங்கன்னா அழியக்கூடியது, ஒரு நிலையானது இல்லை அப்படின்னு தான் பகவான் நமக்கு எடுத்து உரைக்கிறார், அந்த ஞானத்தை கொடுக்கிறார். முக்கியமா நாம 2வது அத்தியாயத்திலேயே பாத்தீங்கன்னா 10வது பதத்துல இருந்து ரொம்ப அழகா பகவான் அதான் விளக்குறார். ஆத்ம தத்துவத்துல ரொம்ப கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த 8 விதமான புலன்களை நமக்கு கொடுக்கிறார். மூலக்கூறுகள் சொல்ல முடியும்னா இப்ப இந்த சூதல உடல் அழியக்கூடிய உடல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சூதல உடல் இல்லைங்களா? சூட்சம உடல் அழியக்கூடிய உடல் தான் இல்லைங்களா? சூட்சம உடல் அழியக்கூடிய உடல் தான். அது எப்படி அழியும்? இந்த சூட்சம உடல் சொல்றது எப்படி அழியும்? இந்த மனம், புத்தி, அகங்காரம். யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? இது 8மே அழியக்கூடியதான் சொல்றார் பகவான். அது ஏன் சொல்றார் பகவான்? ஏன் 8மே அழியக்கூடிய உடல் சொல்றார்? அதாவது இந்த சூதல உடல் எப்படி அழியும்? சூட்சம உடல் எப்படி அழியும்? அழிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. சூக்ஷ்ம உடல பிரபுஜி ஸ்தூல உடல் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூக்ஷ்ம உடல அழிக்க முடியாது ஜி. அது ஒரு இடத்துல ஒரு இதுல இருந்து இன்னொன்னுக்கு போகும். சூழ உடல்
திருப்பி சொல்லுங்க. மனம், புத்தி, அகங்காரம் அது வந்து சூஷ்ம உடல்ல இருக்கு. ஓகே. அதுதான் வந்து நம்ம இன்னொரு பிறவி எடுக்கச்ச அதோடைய வாசனாஸ் வந்து அந்த பிறவில போய் இறங்கும் நினைக்கிறேன் ஜி. பிரபுஜி அது அழியக்கூடியதானா இல்லைன்னா அழிக்க, அதாவது எப்படி சொல்றதுன்னா அழியக்கூடிய உடலா அது இல்ல அழிக்க முடியுமா? அழிக்க முடியும் ஜி பிரபுஜி. அழிக்க முடியும். அது யாரால அழிக்க முடியும்? பகவான் நம்ம வந்து பகவானுடைய அந்த, அதாவது நீங்க சொல்லிருக்கீங்கல்ல எந்த நேரமும் அவருடைய இதுலயே இருந்துனே இருந்தா அது கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ டவுன் ஆகும் நினைக்கிறேன் பிரபுஜி. எனக்கு ஆனா ஐடியா இல்ல, சாரி. ஓகே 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 புரிஞ்சுக்கிட்டீங்க, ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கீங்க. ஓகே, தேங்க்யூ. மன, புத்தி, அகங்காரம் தான் நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய நல்ல தீய வினைகளுடைய விளைவுகள். அந்த வாசனையை சுமந்துட்டு ஆத்மாவோட போகுது இல்லையா? அதை வச்சுதான் அதனுடைய இதுக்கு வாசனைக்கு ஏற்றபடி அதோடைய எதை சுமந்துட்டு போகுதோ அதுக்கு ஏற்றபடி ஆத்மா வேற உடல் எடுக்குது இல்லையா? வேற உடல் எடுத்து இந்த உலகத்துல வந்து அதை அனுபவிச்சு அதனுடைய கர்ம விளைவுகளை எல்லாம் கழிக்கிறதுக்கு நல்ல காரியங்கள் செய்யணும், சாண்டிங் பண்ணணும், 10 தொண்டு ஈடுபட்டு அதனுடைய கர்ம விளைவு எல்லாம் ஒழிஞ்ச பிறகுதான் அது ஃப்ரீ ஆகும். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இப்ப புரிஞ்சுது. நல்லாதான் சொன்னீங்க, ஆனா எனக்கு கம்ப்ளீட் பண்ண தெரியல. இல்ல அவ்வளவுதான். ஓகே தானே? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து இது பகவானுடைய ஜடசக்தின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, பகவானுக்கு இப்ப நமக்கு எப்படி, நமக்கு இந்த உடல் எப்படி நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. இந்த உடல் எப்படி கிடைச்சிருக்கு? இந்த உடல் மாய, அதாவது பகவானுடைய பகிரங்க சக்தின்னு சொல்லப்படுது. இப்ப நீங்க 2வது லெவல் வந்திருக்கீங்க. 3வது லெவல் வரும்போது பாத்தீங்கன்னா இதை பத்தி இன்னும் விரிவா படிக்கலாம். இப்ப இந்த லெவல்ல படிக்கும் போது பாத்தீங்கன்னா இது ஜடசக்தி, பகவானுடைய வெளிப்புற சக்தி, அதாவது பகிரங்க சக்தின்னு சொல்லப்படுது. மகாமாயா சக்தின்னு சொல்லப்படலாம், எப்படி சொல்லலாம். ஆனா உள்ள இருக்கு பாத்தீங்களா ஒரு சக்தி, அதுதான் நம்மளுடைய ஆத்மா இல்லைங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா யோகமாயா சக்தி, அது அந்தரங்க சக்தின்னு சொல்லப்படுது, உள்ள இருக்கிற சக்தி. இந்த பகிரங்க சக்தின்னு சொல்லப்படுறது வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடியது. ஆனா பகவானுடைய வெளிப்புற சக்தி, வெளிப்புற சக்தினா தாழ் ஜட சக்தின்னு சொல்லுவாங்க. அத இந்த எட்டுமே இந்த உடல் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஆத்மா வெளியே போச்சுன்னா இந்த சூதல உடல் கண்டிப்பா அழிஞ்சிரும். நம்ம உயிர் வெளியே போச்சா என்ன ஆகும் பாருங்க, நம்ம உடல் இயங்காது இல்லைங்களா? இது கண்ணுக்கு தெரியுற உடல், சூதல உடல். இந்த சூதலம் வந்து கண்டிப்பா அழிஞ்சிரும். ஆனா கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல் அது அழியறதா, ஆனா அழியக்கூடியதுதான் அதுவும். அது நாம பகவானுக்கு பக்தி கொடுக்கும் போதுதான் அழியும். அது நம்ம அதுக்கு பக்தினா எப்படி சொல்றதுன்னா, இப்ப நம்முடைய பகவான் லோகத்துக்கு போனோம்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவான் லோகத்துக்கு போனா முழுமையா சுத்த சத்துவத்துல நம்ம டிராவல் பண்ணணும். நம்மளுடைய செயல் வந்து பாத்தீங்கன்னா சுத்த சத்துவத்துல இருக்கணும். சுத்த சத்துவம் நம்ம என்னன்னு தெரிஞ்சிருக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி சொர்க்கலோகம் போறோம், இந்த உயர் லோகத்துக்கு போறோம், 6 லோகத்துக்கு போறோம், மகர லோகம், இந்த மாதிரி லோகத்தெல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து சாதாரணமாவே என்ன பண்ணா தத்துவத்துல இருந்தாவே போதும். சாதாரண சத்துவ குணத்துல, அதாவது பிராமண குவாலிட்டி, அந்த குவாலிட்டியில இருந்தாவே போதும். அதுக்கு வந்து உயர்லோகம் மட்டும் போயிட்டு வந்துடலாம் இல்லைங்களா? ஆனா அந்த மாதிரி போகும்போது இந்த உயர்லோகம் போது மட்டும் அப்போ இந்த சூட்சம உடல் அழியாது, அந்த மனம், புத்தி, அகங்காரம் அழியாது. அது அப்படிதான் இருக்கும். நம்ம சொர்க்கம் போலாம், பிரம்மலோகம் போலாம், இந்திரலோகம் போலாம், அப்புறம் வந்து பித்ருலோகத்துல போலாம், மகர்லோகத்துக்கு போலாம். இந்த மாதிரி லோகத்துல போயிட்டு வரலாம். போயிட்டு நம்ம திரும்ப இங்கதான் வரப்போறோம். ஏன்னா அந்த சூதல உடல் நம்ம அழிக்கலையே. சூதல உடல் அழிக்கணும்னா, தப்பா சொல்லிட்டேன், சூட்சம உடல் அழிச்சோம்னா நாம எங்க போவோம்? வெறும் ஆத்மா மட்டும்தான் இருக்கும். அப்ப எங்க போவோம்னா டைரக்டா பகவான் கிட்ட போவோம். நம்ம வந்த இடம், நம்ம எங்கிருந்து வந்தோமோ அங்க போயிடுவோம். அப்ப நம்ம திரும்பி வரப்போறது கிடையாது. அப்ப நம்ம மனம், அகங்காரம், புத்தி எல்லாமே இங்கே அழிச்சிட்டோம். நம்ம இந்த இடத்துல நம்ம இந்த வாழ்நாளே அழிச்சிடுவோம். அதுதான் வாழ்நாள் அழிக்கிற என்ன செயல் பாத்தீங்கன்னா சுத்த சத்துவம். இதுதான் வந்து உயர்ந்த ஞானமா பகவான் நம்ம கொடுக்குறாரு. இந்த ஞானம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம போலாமா போக கூடாதா, நம்ம சொந்த வீட்டுக்கு நம்ம வந்த இடம் எங்க? வைகுண்டம் தான். அங்க போனோம்னா இந்த 2 உடலையும் அழிக்கும் இல்லைங்களா? ஒரு உடல் ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிடும்.
இந்த சூட்சம உடலை, நம்ம கண்ணுக்கு தெரியாத உடலை நாம பக்தி கொடுத்துதான் அழிக்க முடியும். பக்தினா எப்படி பாத்தீங்கன்னா அனநிய பக்தி, கலங்கமற்ற பக்தி, அது கொடுத்தாதான் அழிக்க முடியும். சாதாரண பிராமண கோட்ல இருந்தா மட்டும் அழியாது, அது அழிக்க முடியாது. பிராமண கோட்ல அழிக்கவே முடியாது. நீங்க சுத்த சத்துவத்துல போனாதான் அழிக்க முடியும். சுத்த சத்துவத்துல போனோம்னா அப்ப நம்ம சாதனா பக்தி பண்ணணும். ஆனா அது ஒரே பிரிவுல கிடைக்குமான்னா கொஞ்சம் கடினம் தான். இந்த பிரிவிலேயே முக்தி கிடைக்கும்னா கொஞ்சம் கடினம் தான். நம்ம சொல்லிக்கலாம் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லிக்கலாம். ஆனா முழு நேரமும் நம்மளால கொடுக்க முடியாது, யாராலுமே முடியாது. முழு நேரமும் நம்ம கொடுக்க முடியாது. அது எப்படி சொல்ல வரும்னு பாத்தீங்கன்னா, நாமெல்லாம் ஒரு சாதாரணமா ஒரு ஒரு கருமிகள் நம்ம எல்லாருமே. அந்த கருமியா இருக்கிறவங்க பூர்ணமா பக்தி கொடுக்கணும்னா கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். அப்ப நாம சன்னியாசி தான் எடுத்துக்க முடியும். சன்னியாசி எப்படி எடுத்துக்க முடியும்? 50 வயசுக்கு மேல, அது மாதாஜியா இருந்தாலும் சரி, பிரபுஜியா இருந்தாலும் சரி, 50 வயசுக்கு மேல கண்டிப்பா நம்ம இது பிரம்மச்சாரி, இந்த வனப்பிரச வாழ்க்கையை வாழ்ந்தாகணும். வனப்பிரச வாழ்க்கையை வாழ்ந்து 75 பிறகு நாம சன்னியாசி எடுத்துக்கலாம். சன்னியாசி எடுக்கும் போதுதான் இது பூர்ணம் அடையும், இல்லைங்களா? அப்போ அந்த அந்த பக்குவம் வரணும்னா நம்ம பிரம்மச்சாரி விரதம் இருந்து வரணும். அது அதனால பகவான் என்ன பண்றாங்க, வேதம் மூலியமா என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த லோகத்துல இப்ப நம்ம வாழற காலத்துல குறைஞ்சபட்சம் பகவானுக்கு நம்ம பக்தி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இப்பிறவி இல்லைனாலும் அடுத்த பிறவி, அதுக்கு அடுத்த பிறவி கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நம்ம பக்தி கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா அடுத்த பிறவி ரொம்ப நல்ல பிறவி கிடைக்கும் நமக்கு. இதே மனித உடல் கிடைக்கும், ஒரு நல்ல வைஷ்ணவ குடும்பத்துல பிறப்போம். நான் ஒரு பிராமண குலத்துன்னு சொல்லல, நான் ஒரு வைஷ்ணவ குலத்துல பிறப்போம்னு சொல்றேன். வைஷ்ணவ குலத்து தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க பக்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க பகவானுக்கு. ஒரு பிராமணன்னா அவன் இப்படி இப்படி இருப்பான், ஜிக்ஜாக்கா பண்ணுவான். பிராமண குவாலிட்டி ஒரு இப்ப இருக்கிற பிராமண குவாலிட்டி ஒரு இப்படி இப்படி இருப்பாங்க. ஆனா அதே ஒரு வைஷ்ணவ குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுப்பாங்க. வைஷ்ணனுக்கும் பிராமணனுக்குள்ள வித்தியாசம் இதுதான், இல்லைங்களா? சோ அப்ப நாம அந்த குவாலிட்டியில பிறப்பாங்கன்றது பகவான் உத்தரவாதம் கொடுக்கிறார், போன அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம், இல்லைங்களா? அப்போ இந்த சூட்சம உடலை அழிக்கணும்னா நாம் பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். இதுதான் இந்த விஞ்ஞானம் சொல்றாரு பகவான், இல்லைங்களா? நம்ம ஆரம்பமே பகவான் நமக்கு கொடுத்துட்டாரு. சரி, இப்ப இந்த 5வது பதம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ண பிரபுஜி, நம்ம ஸ்தூல உடல் அழியும் போது நம்ம சூட்சும உடல் நம்ம கர்ம வினைக்கு தகுந்த அந்த வாசனை வேறொரு உடல்ல எடுத்துக்கல பிரபுஜி. அப்புறம் ஏன் பிரபுஜி அது அழியணுமா? எனக்கு புரியல. கண்டிப்பா அழிக்கணும் மாதாஜி. அழிக்கணும்னா நாம அகங்காரம் இருக்கக்கூடாது. அதாவது மனம் பகவானுடைய நிலைப்படுத்திருக்கணும். புத்தி பகவானுகிட்ட அதாவது அவருடைய லீலைகள், அவருடைய வைபவங்கள், வேதங்கள் இதெல்லாம் படிச்சு நாம அந்த புத்தியை கரெக்டான வழியில கொண்டு போகணும். அப்ப பாத்தீங்கன்னா சதா நேரமே உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் படுத்தாலும் தூங்கினாலும் எதை செஞ்சாலுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். எதை நாம செய்யறோமோ எல்லாமே பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். அது யாரு கொடுக்க முடியும்? நாமெல்லாம் கொடுக்க முடியுமான்னு யோசனை பண்ணி பாருங்களேன். நம்மளாம் கருமி. ஆனா இந்த வாழ்நாள்லயே எல்லாராலும் முடியாது கிடையாது. ஆனா முறைப்படி பயிற்சி எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், சமுதாயத்துல பிரச்சனைகள் வரும், அது இயற்கை தான், அது இல்லைங்களா? ஆனா அதெல்லாம் கடந்து அந்த அந்த ஞானம் எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா, பகவான் நாமத்தை சொல்ல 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 சொல்லதான் அதுல நம்ம அந்த ஐக்கியமாகும் போதுதான் நமக்கு இந்த பௌதிக தன்மையிலிருந்து வெளியே வருவோம். உடனே வந்துட முடியாது, உடனே நம்ம சன்னியாசி எடுத்துக்க முடியாது, உடனே தீட்சை வாங்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா போனாதான் நம்ம முக்தி கிடைக்கும், இல்லைங்களா? இப்ப மாதாஜி என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த வாழ்நாள்ல இப்ப மனமும் புத்தி அகங்காரம் எப்படி, அதாவது வாசனைன்னு சொல்லக்கூடாது, அதாவது ஒரு ஊமை அமைச்சு உங்களுக்கு காமிச்சிருக்காங்க, ஒரு உதாரணம் தான் சொல்லியிருக்காங்க தவிர அந்த உடலை அழிக்கணும். அடிச்சாதான் நமக்கு முக்தி. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பிராமண குவாலிட்டிப்பா, நான் பிராமண குலத்துல பிறந்திருக்கிறேன், நீ எப்படி எங்க வேணா பிறந்துங்க, சத்திரியனா பிறந்துங்க, சூத்திரனா பிறந்துங்க, எங்க வேணா பிறந்துங்க, நீ ஒரு வைஷ்ணவ குவாலிட்டியா? அதுதான் இம்பார்ட்டன்ட். வைஷ்ணவ குவாலிட்டினா எப்படின்னு பாத்தீங்களா, அனநிய பக்தியை கொடுப்பான், கலங்கமற்ற பக்தியை கொடுப்பான். ஒரு பிராமணனா எப்படி பண்ணுவோம், வேதம் படிப்பான், எல்லா செயல்பாடும் பண்ணுவார். ஆனா அதுல ஒரு மோகம் இருப்பார். அவர் என்ன மாதிரி மோகம் பாத்தீங்கன்னா, இன்பம் அடைவார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்பம் மட்டும் கிடையாது, அவருக்கு தான் என்ற அகந்தை வந்துடும். ஏன்னா நிறைய வேதங்கள்ல படிச்சுட்டார், நிறைய சாஸ்திரங்களை படிச்சுட்டார், அதனால ஒரு காலத்துக்கு நடப்பார்.
அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அந்த குணம். அதே பிராமண குலத்துல பிறந்தவன் சுத்த சத்துவத்துக்கு போனான்னு வச்சுக்கணும், உத்தம கதி அடைவான். உத்தம கதி அடைய முடியும், அவனால சீக்கிரமா அடைய முடியும். ஆனா அதே சத்திரியன் வைசியன் சூத்திரன் கொஞ்சம் கடினமா இருக்கும். ஆனா அதே பிராமண குலத்துல பிறந்தவன் சடனா நம்ம வந்து சுத்த சத்துல போக முடியும், மோட்சம் கிடைக்கும், அவனுக்கு டக்குனு முத்தி கிடைக்கும். ஆனா அவனோட செயல்பாடு, ஏன்னா அவன் பிறப்பாலே அதுல வந்துட்டாரு. அதாவது ஒரு பிராமண குலத்துல பிறந்தவர் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா அவருக்கு அந்த பக்தி சேவை அழகா வந்துடும். ஆனா அதை ஃபாலோ பண்ணாதான் அவருக்கு இல்லைங்களா. அப்போ நம்ம இந்த சூட்சம உடலையும் சூதல உடலையும் அடிச்சுதான் ஆகணும். ஆட்டோமேட்டிக்கா சூதல உடல் அடிஞ்சிடும். நம்ம உயிர் நம்மளை விட்டு வெளியே போச்சுன்னா, ஆத்மா விட்டு வெளியே போனாவே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், இந்த உடல் ஒண்ணு பூமி மாதா குத்துருவாங்க, புதைச்சிடுவாங்க, இல்லைன்னா அக்னி பகவானுக்கு எரிச்சிடுவாங்க, இல்லைன்னா கங்கா தாய்க்கு குத்துருவாங்க, கங்கையில போட்டு விட்டுருவாங்க. இந்த 3 தான் நமக்கு செயல்பாடு, இந்த உடல் போயிடும். ஆனா கண்ணுக்கு தெரியாத உடல் எப்படி அழிக்கணும்னா, பகவானுக்கு பக்தி கொடுத்தாதான் ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிரும். அது இங்கேயே அது அழிஞ்சிரும். அப்ப அந்த வாசனை அந்த மாதிரி இந்த மனம் இருக்காது, இந்த புத்தி இருக்காது, எல்லாமே இங்கே அழிஞ்சிடும் நமக்கு. ஏன்னா நம்ம 24 மணி நேரமும் பகவானை பத்தி நினைச்சுட்டு இருக்கோம். எழுந்தாலும் படுத்தாலும் தூங்கினாலும் எங்க போனாலும் வந்தாலும் கிருஷ்ணா ராமா கோவிந்தா நாராயணா இப்படியே சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி, ஆத்மா வந்து பகவானின் உட்புற சக்தி, அது நித்தியமானது என்ன பிரபுஜி? அது அழியாது, அது அழியாது, அதான் நித்தியமானதுன்னு சொல்றேன்ல. ஹரே கிருஷ்ணா. நித்தியமானது. ஆமா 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 ஆமா, அது அழியாது, அது நித்தியமானது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதோட பண்பு, இப்போ உடலோட பண்பு பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே 6வது அத்தியாயத்துல படிச்சோம், அஷ்டாங்கத்துல படிச்சோம். ஆத்மாவுடைய பண்புன்னு பாத்தீங்கன்னா அது பகவானுக்கு நித்திய சேவகன், அது நித்திய சேவகன், அதோட பண்பே அதுதான். எப்ப பார்த்தாலும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி, இதுதான் சொல்லிட்டு இருக்கோம். அதோட செயல் நம்மளோட நல்வழி பார்த்துக்கு தான் சொல்லிக் கொடுக்கும். இப்படி இப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கணும்னு சொல்லுவோம். ஆனா அந்த மனம் புத்தி நம்ம அது பேசி கேட்டுதுன்னா முத்தி அடைஞ்சிரும். ஆனா அதை பேசி கேட்காம போகும்போது அப்ப நமக்கு வந்து திருப்பி இங்க உடல் கிடைக்கும், ஏதோ ஒரு உடல் கிடைக்கும், நம்ம பாவம் புண்ணியம் ஏற்ற மாதிரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5வது பதம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. अपरे ये मिदस्वन्यां प्रकृतिं वित्ति मे परां जीवपूता महाबाहो येतं तार्यते जगत्. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றாருன்னா, பலம் பொருந்திய எங்களுடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுய லாபத்திற்காக, அதாவது சுயநலத்திற்காக உபயோகக்கூடிய ஜீவாத்மாக்களை அத்து உள்ளடங்கியதாகும் சொல்றாரு. ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. இப்ப என்ன சொல்றாருன்னா, இதற்கு அப்பால், அப்போ என்ன சொல்ல வர்றாரு, இந்த ஸ்லோகத்தை கண்டினியூட்டி சொல்றாரு. நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் மன புத்தி அகங்காரம், இந்த 8மே சேர்ந்தது எனது பிரிந்த ஜடசக்தி ஆகும் சொல்றாரு இதுல, அந்த ஸ்லோகத்துல. இதே 5வது ஸ்லோகத்துல சொல்றாரு, இதற்கு அப்பால், எதுக்குன்னா அதுக்கு அப்பால், அந்த 8 சக்திக்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளதுன்றார். அப்போ உயர்ந்த சக்தின்னு எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜீவாத்மா, நம்மளுடைய உயிர் உள்ள இருக்கிற ஆத்மா. இந்த ஆத்மா இது இருக்கு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டாரு. அது கண்டினியூட்டி இன்னொன்னு சொல்றாரு பாருங்க. அதாவது இந்த தாழ்ந்த ஜட இயற்கையை தனது சுயநலத்திற்காக, எது அந்த உடலை ஜீவாத்மா விட்டுருங்க, இதோட விட்டுறாரு. ஆனா இந்த உடலை வச்சுக்கிட்டு நாம என்ன பண்றோம், நம்ம சுயநலத்திற்காக நம்ம வந்த சேவை என்ன அதை விட்டுட்டோம். வந்த சேவை என்ன, பகவானுக்கு பக்தி கொடுக்கறதுதான், அவரை துதி பாடுறதுதான், அவருக்கு தொண்டு செய்யறதான் நம்ம வந்திருக்கிறோம். ஆனா அதை விட்டுட்டு நம்ம சுயநலத்திற்காக அந்த உடலை யூஸ் பண்றோம். யாருடைய உடலை? பகவானுடைய ஜடசக்தியை, அவருடைய சக்தியை நம்ம சுயநலத்துக்காக யூஸ் பண்றோம். அப்ப எப்படிப்பட்ட நம்ம பாவம் பண்றோம் பாருங்க. என்ன மாதிரி பகவானுக்கு நம்ம பண்றோம். ஆனா இதை அறியாம நம்ம என்ன பண்றோம், கோவில்ல போய் அவர் திட்டுறோம், எனக்கு துன்பம் வந்துச்சு பகவானே, நீ எல்லாம் கடவுளா அப்படின்னு சொல்லி கடவுளை போட்டோ தூக்கி உடைக்கிறாங்க. கோவில்ல போய் தப்பு தப்பா பேசுறாங்க. அவருடைய உடல் அது, அதை நாம சரியா ஃபாலோ பண்ணாம அவருக்கே துரோகம் பண்ணிட்டு அவரையே வேற திட்டுறோம். அப்ப எவ்வளவு பெரிய பாவம் பண்றோம் பாருங்க நம்ம. அது ஏன்? வேதம் படிக்கல, சாஸ்திரத்தை நம்ம புரிஞ்சுக்கல, கீதையை நம்ம உணரல இல்லைங்களா. அப்போ இந்த தாழ் ஜட இயற்கைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த பிரகிருதி, இந்த இயற்கை, இந்த உடலும் இயற்கை தான். இந்த இயற்கை காற்று நீர் நெருப்பு இதெல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த இயற்கை சொல்றது அதுதான், அந்த ஜட இயற்கை தனது சுயநலத்திற்காக
உபயோகக்கூடிய ஜீவாத்மாக்கள் சத்து உள்ள அடங்கியது சொல்றாரு. புரிஞ்சுதுங்களா? ஏதாவது விளக்கம் ஏதாவது வேணுமா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது விளக்கம் ஏதாவது கேக்குறீங்களா? ஏதாவது? சரி, புரிஞ்சுக்கிட்டா சரி, ஓகே. அடுத்து அது இதோட விளக்கம் பாருங்க. உயர் சக்தின்றது ஆன்மீகம், அதாவது ஜீவாத்மா. அப்போ இந்த உயிர்வாழி ஜீவன், இந்த தாழ்ந்த ஜட இயற்கையின் தனது சுயநலத்துக்காக உபயோகக்கூடிய ஜீவன் குணத்தின் அடிப்படையில் ஒன்று, அளவில் வேறுபட்டது. அது நடுநிலை சக்தி எனப்படும் சொல்லப்படுது. இப்ப இதெல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் பாருங்க. தாழ்ந்த ஜடசக்தின்ற போது இந்த உடல் பகவானுடைய உடல், இது இந்த அந்த உடல் நமக்கு கொடுத்துருக்கிறார், கிடைச்சிருக்கு நமக்கு. அப்போ நம்மளுடைய சுயநலத்திற்காக ஏதோ ஒண்ணு, நம்ம கருமி தான், கருமியா இருக்கும், சுயநலம் தான். ஒரு குடும்பம் இருந்தாவே சுயநலம் தான் அது. அப்ப அந்த குடும்பத்துக்காக நம்ம இந்த மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, சமுதாயத்துக்காக ஏதாவது நம்ம சுயநலத்துக்காக சம்பாதிக்கணும் ஆசைப்படுவோம் இல்லைங்களா? உடலை பேணி காக்கணும் ஆசைப்படுவோம். அப்போ உயரக்கூடிய ஜீவன் குணத்தின் அடிப்படையில் என்ன குணம் பாருங்க, சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம். இது குணத்தின் அடிப்படை. அப்போ நீங்க என்ன குணத்துல இருக்கிறீங்கன்ற தகுந்த மாதிரிதான் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடு நடக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நம்முடைய செயல் எப்படிப்பட்ட செயல், அந்த 3 குணங்களை பத்தி நான் சொல்லிடுறேன், இப்பவே சொல்லிடுறேன். இப்ப சத்துவ குணம் சொல்றப்போ, சத்துவ குணம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா ஒரு பிராமண குவாலிட்டி. அது அவர் எப்படி நடத்துவாருன்னு பாத்தீங்கன்னா, சுயநலம் இல்லாம இருப்பார். சுயநலம் இல்லாம பகவானுக்கு பக்தி கொடுப்பார். அந்த பக்தி எப்படிப்பட்ட பக்தின்னு பாத்தீங்கன்னா, நிறைய வேதங்கள் படிப்பாரு, உபநேசங்கள் பண்ணுவாரு, அடுத்தவங்களுக்கு அதை எல்லா விதமான வேதத்தையும் கத்துக் கொடுப்பாரு, எல்லா செயல்பாடும் இருக்கும். ஆனா அதுல ஒரு இன்பம் அடைகிறார். அது எப்படிப்பட்ட இன்பம் பாத்தீங்கன்னா, எனக்கு இவ்வளவு கிடைச்சிருக்கு, நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், இது எனக்கு போதும், நான் பற்றற்ற தன்மையா நான் செயல்படுறேன், எனக்கு இது போதும். எனக்கு ஒரு குடும்பத்துல நாங்க 4 பேர் இருக்கோம், புருஷன் பொண்டாட்டி, நாங்க 2 குழந்தைங்க இருக்கோம், எனக்கு இந்த வாழ்க்கையே போதும், இன்னைக்கு கிடைச்ச பைசா வச்சு நானும் சிக்கனமா குடும்பத்தை நல்லபடியா நடத்தின்னு போறேன். சிக்கனம் சொல்றதோட அது என்னோட வாழ்வியல் அப்படின்னு நினைப்பாரு. அது நல்ல பண்பாடு அது. ஆனா அதுல இன்பம் அடைகிறாரு. அதுதான் இப்ப அந்த சூஸ்திரம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த இன்பம் எப்படிப்பட்ட இன்பம்னா, நம்ம வாழ்க்கை குடும்பம் கிடைச்சிருக்கு, இந்த குடும்பத்தை வச்சு அப்படியே கொண்டு போயிடலாம், இதுல நம்ம ஹாப்பினஸ் இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாரு. ஆனா இதுக்கு மேல என்ன இருக்குன்றது அந்த ஞானம் அவருக்கு வராது. குடும்பம் மட்டும் இருந்தா பத்தாது, நம்ம வாழ்க்கையை சுருக்கிட்டா இருந்தா பத்தாது, இதுக்கு மேல ஒரு செயல்பாடு ஒண்ணு இருக்கு, முத்திக்கான செயல்பாடு இருக்கு, அது என்னன்னு உணரணும். ஆனா அவங்க உணர மாட்டாங்க. இதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இது பிராமண குவாலிட்டி. அதே அது சத்துவத்துல உள்ளவங்க. ரசோல உள்ளவங்க பாத்தீங்கன்னா அதே குடும்பம் தான், ஒரு புருஷன் பொண்டாட்டி இருப்பாங்க, 2 குழந்தை இருக்கும், சிக்கனமா இருப்பாங்க. ஆனா மனைவி பாத்தீங்கன்னா அவங்க எப்ப பார்த்தாலும் ஒரு ஆடம்பரமா இருப்பாங்க, ஒரு எப்பவுமே ஃபேஸ்ல ஒரு மேக்கப் போட்டுக்கிட்டு, அப்புறம் பாத்தீங்கன்னா சொசைட்டில ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆளா இருக்கணும்னு நினைப்பாங்க. சொசைட்டில ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணலாம், அனாதை இல்லத்துக்கு போகலாம், முதியோர் இல்லத்துக்கு போகலாம், இங்க போகலாம் அங்க போகலாம்னு சொல்லிட்டு அதை மிகைப்படுத்தி ஒரு ஃபேஸ்புக்ல போடுறது, ஒரு சோசியல் மீடியால போடுறது, ஏதோ ஒரு இதுல அந்த மாதிரி ஆக்டிவா காமிச்சிப்பாங்க. எதுக்குன்னா ஒரு விளம்பரப்படுத்திப்பாங்க. அவங்க நான் இந்த கோவிலுக்கு பணம் கொடுத்தேன் அப்படின்னு விளம்பரப்படுத்திப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் ரசோ குணம். நமக்கு ஒருத்தர் கொடுக்கறது ஒருத்தருக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான குணம், அது நல்ல குணம். அது நம்ம கோயிலுக்கு பணம் கொடுக்கறது கூட தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தெரியக்கூடாது. அதை வெளிப்படுத்தணும்னு தன்மை வந்துச்சுன்னாவே ரசோ குணம். அது அந்த மாதிரி குணங்கள். சரி, இது ஒரு பக்கம். அதே மாதிரி அவர் அந்த ரசோ குடும்பத்துல இருக்கிறவர், அந்த கணவர் என்ன பண்ணார், வீட்டுக்கு தலைவர் என்ன பண்ணுவார் பாத்தீங்கன்னா, ரொம்ப ஆடம்பரமா இருக்கணும்னு ஆசைப்படுவார். அதாவது காலையில 6 மணிக்கு எழுந்துன்னு வச்சுங்களேன், நைட்டு 12 மணிக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்குன்னு நினைப்பார். ஓடிக்கிட்டே இருப்பார், வாழ்க்கை பணம் சம்பாதிக்காக ஓடிக்கிட்டே இருப்பார். என்ன செய்யணும்னு தெரியாது அவருக்கு, ஆனா பணம் வந்தாகணும். காலையில 6 மணிக்கு வந்தாலும் சரி, 12 மணி ஆனாலும் சரி, நான் ஓடிக்கிட்டே இருப்பேன், எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினைப்பார். உடலை பத்தி கவலைப்பட மாட்டார், குடும்பத்தை பத்தி கவலைப்பட மாட்டார். ஏதோ 2 குழந்தை இருக்கு, அவங்க பாத்துப்பாங்க அப்படின்ட்டு அக்கறை இல்லாம அவர் பார்த்து பணம் சம்பாதிக்க ஓடினே இருப்பார். ஒரு நாள், அதாவது நகர வாழ்க்கை வாழ்வார், அதுல ஒரு இன்பம் அடைவார்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணுவார், நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவார். அவங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் இருந்துகிட்டே இருக்கும். ரசோ குணம், பேராசை குணம் அது. பிள்ளைகளும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகள் சதா நேரமே லேப்டாப் வச்சுக்கிட்டு, இல்லைன்னா ஒரு அதாவது மொபைலை நோண்டிக்கின்னு, ஏதாவது ஒண்ணு தேவையில்லாத விஷயங்களை படிச்சுக்கிட்டு, நாவல் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து படிச்சுக்கிட்டு அவங்க அது பாட்டு அந்த வாழ்க்கையை அந்த மாதிரி போயிட்டே இருப்பாங்க. 4 பேருமே 4 விதமா இருப்பாங்க அந்த குடும்பத்துல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ரசோகுணம். அந்த குணத்துல உள்ளவங்க. அதே வந்து தமோ குணம் பாத்தீங்கன்னா தமஸ். தமஸ்ல வந்து புருஷன் பொண்டாட்டிக்கு எனி டைம் சண்டை வந்துகிட்டே இருக்கும், பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். புருஷன் ஒரு மாதிரியா இருந்தாலும் பொண்டாட்டி வேற மாதிரி இருப்பாங்க, பொண்டாட்டி வேற மாதிரி இருந்தாலும் புருஷன் வேற மாதிரி இருப்பாங்க. சோ இதுக்குள்ள சண்டை வந்துட்டு அவங்களுக்கும் ஒரு குழந்தை இருந்துச்சுங்களா இன்னும் சுத்தம். அவங்க அந்த குணமே வந்து தமஸ்ல இருக்கு. எப்பவுமே சண்டை போட்டிருப்பாங்க, மாமிசம் சாப்பிடுவாங்க, என்னென்னமோ செஞ்சுட்டு இருப்பாங்க, கடாமுடான்னு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. தமோ குணம் அது பைத்தியகாரத்துவம்னு சொல்லப்படுது. இந்த 3 குணத்திலே தான் அது என்ன சொல்றாரு பாருங்க, இந்த உபயக்கூடிய ஜீவன் குணத்தின் அடிப்படையில் ஒன்று அளவில் வேறுபட்டது அப்படின்றார். அப்போ ஒருத்தன் பிராமண குலத்துல இருக்கானா, இல்ல ரசோல இருக்கானா, இல்ல தமஸ்ல இருக்கானா, அதுக்கு ஏத்த மாதிரி வேறுபட்டது. அப்போ நடுநிலை சக்தி, அதாவது ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மா அதுதான் அனுபவிக்குது. இப்ப நாம தமஸ்ல இருக்காருன்னு வச்சுங்களேன், ரசோல இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அவர் அனிமல் தான். அந்த ரசோ குணத்துல இருக்கிறவங்க, பேராசை பிடிச்சவங்க, அடுத்த பிறவி பாத்தீங்கன்னா கண்டிப்பா 100%, இது நான் சொல்லல, கருட புராணம் சொல்லுது, அடுத்த பிறவி அவங்களும் அனிமல் தான், அனிமல் கிங்டம் தான் அது. அப்போ குறைஞ்சபட்சம் சத்துவ குணத்துல செயல்பட்டாங்கன்னா, குறைஞ்சபட்சம் சத்துவ குணம் செயல்பட்டான பிராமண கோட்டை சேர்ந்தா ஒரு ஃபேமிலி லைஃப் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அடுத்த பிறவி ஒரு மனித பிறவி தான் கிடைக்கும் அவங்களுக்கு. அவங்க என்ன பாவம் முன்னம்புற அது பேர்தான் கிடைக்கும். ஆனா இந்த பிறவி வந்து கண்டிப்பாக ஒரு ஏதாவது, அதாவது அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரசோகுணத்துல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிராமணனா பிறந்திருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு 40 வயசுக்கு அப்புறம், 35 வயசுக்கு அப்புறம், 25 வயசுக்கு அப்புறம் பணம் சம்பாதிக்க ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பணம் சம்பாதிக்க உடனே அளவுக்கு அதிகமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சொத்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி போகும்போது பாத்தீங்கன்னா ரசோகுணம், ஆட்டோமேட்டிக்கா ரசோகுணம் வந்துடும். ஆனா அடுத்த பிறவி அவங்க கிங்டம், அதாவது அனிமல் கிங்டம் வராங்களா, அனிமலா பிறக்கிறாங்களான்றது பாத்தீங்கன்னா, அவங்க எந்த மாதிரி எந்த மாதிரி அவங்க ஒரு நல்ல நல்ல காரியம் செஞ்சிருக்காங்களோ அதுக்கேத்த மாதிரி அவங்களுக்கு கிடைக்கும், உடல் கிடைக்கும். இது கருட உபநேசங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க பிறந்த பிராமண கோலத்துல பிறந்துட்டாங்க, ஒரு பிராமண குவாலிட்டி இருக்கிறாங்க, ஆனா உடல் கிடைக்கும். என்ன மாதிரி உடல் கிடைக்கும்னா அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்களோ அதான் சொல்றாரு பாருங்க, குணத்தின் அடிப்படையில் தான் சொல்றாரு அவர். குணத்தின் அடிப்படையில் ஒன்று அல்லது வேறுபட்டது அப்படின்றார். ஆனா தமோ குணத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக நரகலோகம் தான், 100% நரகலோகம் தான். அவங்களுக்கு நரகலோகத்துல அனுபவிப்பாங்க, போய் அங்க போய் எவ்வளவு நாள் என்ன பாவம் பண்றாங்களோ அதுக்கேற்ற அனுபவிச்சுட்டு திருப்பி ஒரு உடல் கிடைக்கும். என்ன மாதிரி உடல் கிடைக்கின்றது வேதங்களை சொல்லப்பட்டு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அனிமலா பிறப்பாங்க, இல்லைன்னா ஒரு மனுஷனா பிறப்பாங்க. மனுஷனா பிறந்தாங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளோட பிறப்பாங்க, பிரச்சனையில பிறப்பாங்க. அந்த பிரச்சனையில இருந்து அந்த உடல் கிடைச்ச பிறகு அவங்க என்ன மாதிரி செயல்படுறாங்களோ, அந்த பிரச்சனையில ஒரு கண்ணு தெரியா இருக்கலாம், ஒரு காது கேட்கா இருக்கலாம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும், குடும்பமே இல்லாம பிறக்கலாம். ஆனா அதுல இருந்து முக்தி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அவங்களுக்கு. அதுவும் ரொம்ப அழகா வேதங்களை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப எப்படிப்பட்ட நாம எப்படி வாழணும்னு பாருங்க. யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பிள்ளைகளுக்கும், கணவனுக்கும், மனைவிக்கும், சமுதாயத்துக்கும், குடும்பத்துக்கும் எந்த தொல்லை, யாருக்குமே தொல்லை கொடுக்கூடாது. மனதால கூட யாரும் திட்டக்கூடாது. அப்ப அதெல்லாம் செய்யறதுக்கு கடினமா தான் இருக்கும், நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். கஷ்டமானா அவ்வளவு சீக்கிரமா நம்ம மாற முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவா படிக்கலாம். அப்போ சூதல உடலும் சரி, சூட்சம உடலும் சரி, ஆத்மாவது, இது எல்லாத்துக்கும் ஆதி மூலம் யாரு? பகவான் தான். இது நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சூட்சம உடலும் அவர் தான், இந்த சூதல உடலும் அவர் தான், அதே மாதிரி ஆத்மாவும் அவர் தான். ஆனா சூதல உடல், சூட்சம உடல் பகவானுடைய வெளிப்புற சக்தி, ஆத்மானது உட்புற சக்தி. இந்த டிஃபரன்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பக்குவமா நம்ம செயல்படணும், இல்லைங்களா? அப்போ சக்திகளுக்கு சக்திமான்றது, அப்போ ஜீவராசி ஆத்மான்றது ஒரு சக்தி, முழுமையான சக்தி. அந்த சக்திக்கு சக்திமானா இருக்கார் பாருங்க, எப்பொழுதும் கட்டுப்படுத்தப்படுவை. எனவே உயிர்வாழிகள் எப்பொழுதும் பகவானில் கட்டுப்படுத்தப்படுகின்றனர். அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்வும் கிடையாது. ஆனா பகவான் என்ன சொல்றாரு தெரியுங்களா? உங்களுக்கு சுதந்திரம் கிடையாது, ஆனாலும் நான் உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கிறேன்ற.
ஆக்சுவலா நம்ம வந்திருக்கிறது நமக்கு சுதந்திரம் கிடையாது. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு பக்தி செய்து நம்ம வந்திருக்கிறோம். அதுதான் நம்மளுடைய சுதந்திரம். ஆனா அந்த சுதந்திரம் பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீ என்ன பக்தி கொடுத்தீங்கன்னா நீ எங்க வந்தியோ அங்க போயிடுவ, அங்க போய் சேர்ந்துருவ திரும்ப. இல்ல நான் இங்கதான் இருக்க போறேன், திருப்பும் நான் சம்சார கடல் தான், திருப்பியும் பிறப்பு இறப்பு முதுமை நோய் இந்த 4 விதமான சக்கத்திலே நான் இங்க கடக்க போறேன் அப்படின்னா கூட அதுக்கு பகவான் ஓகேன்னு சொல்றாரு. அதுக்கும் பகவான் ஓகேன்னு சொல்றாரு. ஏன்னா என்னுடைய அம்சம் இல்லையா நீ, என்னுடைய நிழல் இல்லையா நீ, என்னுடைய பிம்பம் நீ. ஆனா உனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கேன். ஆனா உண்மையிலே உனக்கு சுதந்திரம் கிடையாது. இந்த விஞ்ஞானம் மட்டும் புரிஞ்சா போதும். இப்ப இந்த படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா, பகவான் படுத்துட்டு இருக்கார், பள்ளி கொண்டு இருக்கிறார். அது துர்கா தாயார், பார்வதி தாயார் நிக்கிறாங்க. அவதான் மாய. அந்த மாயை தான் நம்மளை கட்டுப்படுத்துறாங்க. அவங்கதான் இந்த குணம், இந்த 3 குணம் சொல்றது அவங்களுடைய கண்ட்ரோல் தான், மாயத்தோட கண்ட்ரோல் தான். அதுதான் துர்கா தாயை சொல்லுவாங்க. துர்காவுடைய கண்ட்ரோல் தான் நாம எல்லாருமே இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? பௌதிகத்தில் இருக்கும் போது. அதுதான் நம்ம ஆடி மாசம் ஆனா பொங்கல் வைக்கிறோம், என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம் தேவிக்கு. ஆனா அந்த தேவிக்கு நம்ம எப்படி பணிவிடை பண்ணோம், பகவத்கீதையில அழகா கொடுத்துருக்காங்க எப்படி பக்தி கொடுக்கணும் அவங்களுக்கு. அதே மாதிரி வேதங்களையும் அழகா கொடுத்துருக்காங்க துர்கா தாய்க்கு எப்படி வழிபாடு பண்ணணும்ட்டு. அது 17, 18ல ரொம்ப அழகா படிக்கலாம் அவங்கள பத்தி. 16ல ரொம்ப தெளிவா படிக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த 6வது பதம் என்ன சொல்ல பார்ப்போம். ஹரே பிரபுஜி கிருஷ்ணா. பாரதியார் பாடியிருக்காரு பிரபுஜி. சொல்லு கலங்காவே பராசக்தி சூரத்தலங்கள் எல்லாம் வல்லமை செய்திருவாள் பராசக்தி வாழை என்றே துதிப்போம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சுங்க. ஹரே கிருஷ்ணா. 6வது பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு? யாரும் படிக்கலையா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க. யோனினி பூதானி சர்வாணி த்யுத பதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதः பிரபவ பிரலயஸ்ததா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்றாரு பாருங்க 6வது பாதத்துல, படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவைன்ற இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தம் நானே என்பது நிச்சயமாக அறிவாயாக. இந்த விஞ்ஞானம் பாருங்க, இந்த எப்படி அழகா சொல்றாரு பாருங்க. சரிங்களா? எல்லாமே இப்போ ஒரு பூச்சி இருக்குன்னா, ஒரு பூச்சி இருந்தப்போ அது உடல், அதுக்குள்ள ஆத்மா இருக்கு, அதுக்குள்ளே பரமாத்மா இருக்கு. இல்லைங்களா? உயிர் தான் ஆத்மா. உடல் வந்து எப்படிப்பட்ட உடலா இருக்கலாம். நாம நினைக்கிறோம் நாம தானே மனுஷன், நாய் எல்லாம் ஒரு இதே கிடையாதுன்றோம். அது ரொம்ப தவறு. அந்த நாயை கூட நாம கல்ல தடிக்கூடாது, நாயை கூட உதாசனம் படுத்தக்கூடாது. உதாசனம் படுத்தினாவே அது ஒரு ஆத்மா. நாளைக்கு அது மாதிரி பிறகு நமக்கு சான்சஸ் இருக்கு. 100% பிறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. எந்த உயிரினத்தையும் நாம தவறாகவே எண்ணக்கூடாது. அதோட கர்மா அது, அதனால அங்க வந்திருக்கு. அதுதான் பகவான் சொல்றாரு, படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சார்ந்தவை என்றார். எது? ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இவை அனைத்திற்குமே ஆதி அந்தமும் நானே என்பது. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த 7வது பதத்தையும் படிச்சுட்டு விளக்கம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது பதம். हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. मत्त परतरं नान्यत् किञ्चिदः स्थितनञ्जय मयि सर्वमितां प्रतों सूत्रे मणिकणा इव. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. இதுல என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, செல்வத்தை வெல்பவனே, என்னை விட உயர்ந்த உள்ளம் உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துகள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னை சார்ந்து உள்ளன அப்படின்றார். இதுல என்ன பண்றீங்கன்னா, ஒரு முக்கியமான இங்க சொல்றாரு, செல்வத்தை வெல்பவனே அப்படின்றார் பகவான். யார சொல்றாரு? அர்ஜுனனை சொல்றாரு. இல்லைங்களா? ஏன் பகவான் வந்து அர்ஜுனனை செல்வத்தை வெல்பவனே அப்படின்னு சொல்றாரு? யாராவது சொல்ல முடியுமா? நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம் இந்த விஷயம். யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? அர்ஜுனன் நேர வழியில நடக்கக்கூடியவர், எதற்குமே ஆசைப்படாதவர். எதுக்குமே ஆசைப்படாதவர். நேர்வழி, எல்லாம் நேர்வழியிலே நடக்கக்கூடியவர். அது ஓகே மாதாஜி. இங்க என்ன கேக்குறாருன்னா, செல்வத்தை வெல்பவனேன்றாரு. செல்வத்தை வெல்பவனே அப்படின்னு கேக்குறாரு. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு.
அதாவது அர்ஜுனன் வந்து தானம் கொடுக்கறதுல வந்து ரொம்ப தலை சிறந்த தலை சிறந்தவர். அவரு கர்ணனை கம்பேர் பண்ணும் போது இன்னுமே அர்ஜுனனோட தானம் வந்து வெளியில தெரியாது, ஆனா நிறைய பண்ணியிருக்காரு. அதனால செல்வம் கொடுக்க அவர்கிட்ட செல்வம் சேர்ந்துட்டே இருக்கும். ஓகே ஓகே, ஹரிபோல் பிரபு, ஹரிபோல் ஹரிபோல். இப்போ அதுதான் பகவான் வந்து செல்வத்தை வெல்பவனே அப்படின்னுவார். ஏன் செல்வம்னா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வம் சேர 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 தான் என்ற அகந்தை வந்துடும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை பார்ப்போம். இதை நான் முன்னாடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், இந்த லெவல்ல சொன்னான்னு தெரியல எனக்கு. அதாவது பகவான் என்ன பண்றாரு, இப்போ ஒரு நாட்டுல ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிற ஒரு ராஜாவா இருக்கிற என்ன பண்ணா வீதி உலா வருவாங்க இல்லைங்களா, நகர்வலம் சொல்லுவாங்க. நகர்வலம் சொல்லும் போது அதாவது கிராமம் ஊருங்கள்ல என்ன நடக்குது, நல்லது இருக்குன்னா கிடக்குது, கெட்ட நடக்குதா அப்படின்னு பார்க்க வருவாங்க இல்லையா, வீதி உலா நகர்வலம் சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி வரலான்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றாரு, கீழே பூலோகம் வர்றாரு. பூலோகம் வந்து நகர்வலம் எப்படி வரும் பார்க்கலான்னு வர்றாரு. வரும்போது ஒரு நம்மள மாதிரி ஒரு அனநிய பக்தன், பகவத் பக்தன் பகவான பார்த்துட்டார். பார்த்துட்டு இவர் தான் பகவான் புரிஞ்சுக்கிட்டார். அவரை போய் கேட்கிறார், பகவானே அப்படி அவரு போய் ஆஸ்தாம் நம்ம வந்து வணங்குறார். வணங்கிட்ட உடனே சரி ஓகே, அப்புறம் உடனே என்ன பாடினார், நம்ம கூட இருக்கலாமான்னு, இருங்க வாங்க, சரி ஓகேன்றார். சரி கூடவே கூட்டுன்னு போறார் பகவான், அந்த பக்தனையும் கூட்டும் போறார். அந்த ஒரு தெருவா போயின்னு இருக்கார். ஒரு தெருவுல பாத்தீங்கன்னா ரொம்ப செல்வந்தர், ரொம்ப வசதி படைச்சவர், அந்த ஊர்ல பெரிய ஆள், அவர் செல்வந்தரா இருக்கார். அவர் வீட்டுல வாசல்ல போய் நிக்கிறார் பகவான். நின்ன உடனே அவருடைய பக்தனை கூப்பிடுறாரு, இங்க பாப்பா, போய் உள்ள போய் தண்ணி குடிக்க வாங்கி வா அப்படின்னு அனுப்புறாரு. சரிங்க பகவான் சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த பக்தர் உள்ள போறார். உள்ள போனா யாருமே இல்லை. ஆனா பெரிய வீடு, அரண்மனை மாதிரி இருக்கு. உள்ளார ஒரு சோஃபா செட்ல உட்காந்துக்கிறார் அந்த வீட்டு முதலாளி, அந்த வீட்டோட செல்வந்தர் உட்கார்ந்துட்டு இருக்கார். முடியாம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ அவர்கிட்ட கேட்கிறார், ஐயா பகவான் வந்திருக்கிறார், ஒரு கொஞ்சம் போல நீர் ஆகாரம் தான் கொடுங்களேன் அப்படின்னு. ஒண்ணு யாருமே இல்லப்பா, நான் மட்டும்தான்ப்பா இருக்கிறேன், அதனால என்னால முடியாது, எழுந்தெல்லாம் கொடுக்க முடியாது, பக்கத்து வீட்டுல போய் பாருங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுறாரு. உடனே அந்த என்னங்க பகவான் வந்திருக்காருன்னா, ஐயா என்னால எழுந்துக்க முடியாது ஐயா, என்னால முடியாது, வேலை செய்யற ஆள் யாருமே இல்ல, கிளம்பு அப்படின்னு இருக்கிறார். உடனே அந்த பக்தன் வந்து பகவான் கிட்ட வந்து சொல்றார், பகவான் இந்த மாதிரி அந்த செல்வந்தர் சொல்லிட்டாருன்னு. சரி விடு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இன்னும் செல்வம் சேரட்டும், நல்ல செல்வம் சேரட்டும்னு சொல்லிட்டு அவரை வாழ்த்திட்டு போறார். பகவானை பாக்குறார் இந்த பக்தன், என்னப்பா ஒரு தண்ணி கொடுக்கல, ஒரு நீர் ஆகாரம் கேட்டும் கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, எதுவுமே கொடுக்கலையே, அவரை போய் பகவான் வந்து செல்வத்தை சேரட்டும்னு சொல்லிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாப்ல. இன்னொரு 4 வீடு தள்ளி போன உடனே அந்த வீட்டு வாசல் நிக்கிறார். போய் அந்த வீட்டுல போய் தண்ணி கேள அப்படின்னு. உடனே அந்த பக்தன் உள்ள போறார். போனா ஒரு மாதாஜி, ஒரு 65-70 வயசு இருக்கும், அந்த மாதாஜி உட்காந்துட்டு இருக்காங்க. என்னங்க வேணும், யாருங்க நீங்க அப்படின்னு. இந்த மாதிரி நீர் ஆகாரம் இதெல்லாம் கொடுங்களேன், பகவான் வந்து நிக்கிறார் அப்படின்னு. அப்படியா, உடனே சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணிட்டு அடிச்சு புடிச்சுன்னு ஓடுது. உடனே கைகாலெல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு அதுக்குன்னு அந்த சொம்ப கிளீன் பண்ணி சுத்தப்படுத்திட்டு நீர் ஆகாரம் கொண்டு வந்து கொடுத்த உடனே அதை வாங்கி குடிச்சிட்டு பகவான் குடிச்சிட்டு, நல்லது சரி கொடுத்துட்டு அந்த அம்மா என்ன சொல்றாரு, கொடுத்துட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்ப வெளியே வரும்போது பகவான் என்ன பண்றாரு, அந்த பெண்ணை வந்து அந்த பசுமாடு முத்தி அடையட்டோன்றார். ஏன்னா என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்மா கூட வாழ்வாதாரமே அந்த பசுமாடு தான். வேற அவங்களுக்கு சொந்த பந்தம் யாருமே கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, பொண்ணு கிடையாது, உறவினர் யாருமே கிடையாது. அந்த வீட்டுல அந்த அம்மா மட்டும் வாழுது. அந்த அம்மா கூட இந்த ஜீவராசி இருக்கு, எது பசுமாடு. அந்த பசுமாடு வர பாலை வச்சுதான் கறந்து அந்த அம்மா வித்து அதை உணவா சாப்பிட்டு இருக்காங்க, அதுல வர வருமானத்தை சாப்பிட்டு இருக்காங்க. அந்த பசுமாடுக்கு முத்தி கிடைக்கணும்னு பகவான் சொல்லிட்டாரு. அப்ப பகவான் என்ன சொல்ல வர்றாருன்னா, முத்தினா என்னது, அந்த பசுமாடு இறந்து போட்டோம் அப்படின்றாரு. அப்போ பக்தருக்கு வந்து குழப்பமாயி போச்சு, கூட இருக்கிற பக்தருக்கு, பகவானுடைய பக்தருக்கு. பகவானே எனக்கு ரொம்ப புரியவே இல்லை எனக்கு, அந்த செல்வத்தை இருக்கவன நிறைய செல்வந்தரா இருக்கான், பணம் நிறைய இருக்கு அவங்ககிட்ட, அவனை இன்னும் பணம் சேரட்டும்னு சொல்லிட்டீங்க. இந்த அம்மாவுக்கு வாழ்வாதாரமே இந்த பசுமாடு தான். இந்த பசுமாடு முத்தி கிடைட்டா இறந்து போன்னு சொல்லிட்டு கொடுக்குறீங்க.
இது என்ன ஒண்ணும் புரியலையே அப்படின்றார். இதுதான் தேவ ரகசியம்ன்றார் பகவான் அவர்கிட்ட. சொல்லிட்டு கேக்குறாரு, எனக்கு விளங்கல அப்படின்றார். அப்ப அவர் என்ன சொல்றாரு, விளக்கம் சொல்றார், செல்வம் சேர சேர யார் ஒருவன் செல்வத்தை சேர்க்க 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 அவன் கண்டிப்பாக பௌத்தியத்தை தான் கடப்பான். மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அந்த எண்ணமே வராது, மத்தவனுக்கு தானம் கொடுக்குற எண்ணமே வராது அவனுக்கு. பணம் சேர சேர ஆட்டோமேட்டிக்கா அந்த ரசோகுணம் வந்துடும் அப்படின்றார். அதே வந்து அந்த அந்த மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதை பத்தி எல்லாம் கவலையே படல. பணம் இருந்தா கூட எனக்கு தேவையில்லைன்னு சொல்லுவாங்க அந்த அம்மா. எனக்கு நான் உழைச்சி சம்பாரிச்சு நான் எனக்கு வருமானம் எடுத்துக்கிட்டு பகவானுக்கு நான் பக்தி கொடுத்துட்டு இருக்கேன், இது என்னுடைய செயல்பாடு, இது என்னுடைய கர்மா, என்னுடைய தர்மம் அப்படின்னு அவங்க செயல்படுறாங்க. அதனால அந்த அம்மா 75 வயசு 70 வயசு ஆகி போச்சு, இன்னும் எதுக்கு இந்த பூலோகத்துல அவங்க இருக்கணும், முத்தி கிடைக்கட்டும், ஏன் இங்க கஷ்டப்படணும், அவங்க எதுக்கு இந்த சம்சார கடல்ல இருக்கணும். அதனால அந்த பசுமாடு முத்தி கிடைக்கட்டும். அந்த பசுமாடு போயிடுச்சுன்னா இந்த அம்மாவுக்கு வாழ்வாதாரமே இல்லாத போயிடும். அப்ப இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய அதாவது தேவைக்கு இந்த உடல் தேவையை குறைச்சிப்பாங்க. குரங்கு மாதிரி. குரங்கு என்ன பண்ணும் பாருங்களேன். அதான் அனுமான் என்ன பண்ணுவார், அனுமான்னா நம்ம பகவான் இல்லை, நம்ம இதுதான் குரங்குகள் தான். குரங்குகள் என்ன பண்ணும் பாருங்கன்னா, தன்னுடைய வாழ்நாள் முடிகிற ஸ்டேஜ் அதுதான் தீர்மானிக்கும். ஒரு வாரத்துக்குள்ள இறக்கணும்னு தீர்மானிச்சு அந்த குரங்கு என்ன பண்ணு தெரியுங்களா, வயசான குரங்குங்க சாப்பிடாதுங்க, எதுவுமே சாப்பிடாது, தண்ணி கூட குடிக்காதுங்க. ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கும், உட்காந்து தியானம் பண்ணும், யாருக்குமே தெரியாது. குரங்கு செயல்பாடு அப்படிதான். அகால மரணம் வேற, ஏதோ ஜீவராஜ் ஏதோ ஒரு விலங்கு அடிச்சிச்சு அப்படி அது செத்து போறது உண்டு. சில குரங்குகள், நிறைய குரங்குகள் அது கடைசி காலகட்டத்துல அது உயிரிடும் போது எதுவுமே சாப்பிடாது, ஒரு வாரம் வரைக்கும் தண்ணி கூட குடிக்காது. அப்படியே தண்ணி குடிக்காம கொஞ்சமா உடலை சுருக்கிட்டு அதுவே பள்ளம் தோண்டி மேல மண் அந்த இலைங்கெல்லாம் போட்டு மூடிக்கிட்டு அது உள்ள போய் உட்காந்துக்கும். அவ்வளவுதான், அது அப்படியே முத்தி அடைஞ்சிடும், அந்த இறந்து போயிடும். அது போலதான் இந்த தாய் என்ன பண்ணுவோம் தெரியுமா, பகவானுடைய பக்தன் அவங்க, வாழ்வாதாரம் இல்லை, பகவான் என்னை கூப்பிடுறார், அதனால தன்னுடைய பௌதிகத்தன்மையை உணவை குறைச்சிப்பாங்க. உணவு குறைக்க குறைக்க உடல் உபாதைகள் வரும், ப்ராப்ளம் கொடுக்கும், உடல் ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிடும், ஆட்டோமேட்டிக்கா அவங்க முக்தி அடைவாங்க, அப்புறம் என்கிட்ட வந்துருவாங்க. ஆனா அதே செல்வந்தன் இறக்கும் வரைக்கும் அவன் கஷ்டப்பட்டுதான், உட்கார்ந்தாலும் எழுந்துக்க முடியாது, எழுந்தாலும் உட்கார முடியாது, படுத்தாலும் படுத்துக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பான். செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அவனுக்கு. அவன் அடுத்த ஜென்மம் வந்து அது சொல்லவே வேண்டாம், அவன் என்ன கர்மா பண்ணனா அதுக்கேற்ற உடல். இதுதான் தேவ ரகசியம் சொல்லிட்டு அந்த பக்தன் கொடுக்குறாரு. ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அவன் செல்வத்தை சேர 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 சொத்து தான் வாங்கிட்டு இருப்பான். ஆனா அர்ஜுனன் வந்து அப்படி கிடையாது. செல்வத்தை வந்த பிறகு எல்லாருக்கும் கொடுப்பான், தானம் கொடுக்கறது, இல்லாதவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து பகிர்ந்து கொடுக்கறது, அந்த மாதிரி இது. அது கொடுத்தாலும் செல்வம் வந்து எவ்வளவு சேர்ந்தாலும் சரி அது பகவானுடையது, அது என்னுடையது அல்ல. அவர் வழியில நான் சம்பாதிக்கிறேன், அவர் வழியில சம்பாரிச்சு அவர் வழியில நான் கொடுக்குறேன், தானம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார் தான். அதுதான் பகவான் வந்து செல்வத்தை வெல்பவனேன்னு வர அர்ஜுனன். கர்ணனோட மேன்மையானவர் அர்ஜுனன், அதி உத்தமன் நேர அர்ஜுனன். இந்த கையில கொடுத்து அந்த கையில தெரியாதுன்னு சொல்லுவாங்க, மகாபாரதத்துல உண்டு அத மாதிரி. அந்த மாதிரி செல்வம் சேர சேர மற்றவங்களுக்கு தானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. அதுதான் பகவான் சொல்றது. அப்புறம் என்னை விட உயர்ந்த உண்மை எதுவுமே இல்லை, இது பகவத்கீதையில சொல்றாரு. நூலில் முத்துகள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்றார். ஏன் இந்த மாதிரி சொல்றார் பகவான்? போன பதத்துல ஒண்ணு சொன்னார், இந்த பதத்துல ஒண்ணு சொல்றாரு. அப்ப பகவான் யாரு? ஈஸ்வரன், பரமேஸ்வரன் பகவான். அது ஈஸ்வரன் சொல்லும்போது என்ன, ஆதி அந்தம், எல்லா லோகத்துக்குமே அதுதான் ஈஸ்வரன் இல்லைங்களா. முத்துகள் கோக்கப்பட்டது போல இப்போ பகவானுடைய காரண உதய சாவியா விஷ்ணுவா இருக்கும் போது தனிமையில பகவான் படுத்துன்னு இருப்பார், விஷ்ணு வந்து தனிமையில இருப்பார். இப்ப பார்க்க போனா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க, ஆதிசேஷன் இருக்க மாட்டாங்க, கனகவழி தாயா இருக்க மாட்டாங்க, பிரம்மாவே இருக்க மாட்டார். அப்ப அவர் உடம்புல இருந்து வர ஒரு வேர்வைகள் தான் ஒரு அண்டம், அப்படியே முத்து போல கோத்தாம மாதிரி இருக்கும் அந்த அண்டங்கள் இல்லைங்களா. நம்முடைய அண்டத்துல 14 லோகங்கள் இருக்கு, கண்ணுக்கு தெரிஞ்சது ஒரு 2 லோகம் தெரியுது, கொஞ்சம் லென்ஸ் இந்த மைக்ரோஃபோன் வச்சு பார்த்தோன்னா ஒரு 4-5 லோகம் பார்க்க முடியும் இல்லைங்களா. இப்ப சந்திரன் தெரியுது, சூரியன் தெரியுது, நம்மளோட கோள் தெரியுது, அப்புறம் நட்சத்திரங்கள்லாம் அது வேற ஒரு அண்டத்துல உள்ளது அதெல்லாம் இல்லைங்களா. சோ அது மாதிரி. ஆனா கண்ணுக்கு பகவான் சொல்றாருன்னா முத்துகள் கோக்கப்பட்டது போல அந்த அண்டங்கள், ஏகப்பட்ட அண்டங்கள் இருக்கு.
எல்லாத்துக்குமே ஆதி அந்தமா இருக்கிறார். இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை படிக்கலாம். இது பிரம்மா பத்தி தான் கதை. இது பிரம்மா என்ன பண்றாரு, பகவானை தரிசிக்கிறதுக்காக போறார். போகும்போது அங்க 2 காவலாளிகள் உள்ள விடமாட்டேன்றாங்க. தோரபாலகர் உள்ள விடமாட்டேன்னு சொன்ன உடனே அவர் என்ன பாரு, மல்லுக்கு நிக்கிறார். வா, நான் பகவானை பார்க்க ஒருத்தர் உள்ள விட மாட்டேன் இல்லையே அப்படின்னு. ஐயா, பகவான் சொல்லியிருக்காரு யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. நான் பிரம்மா வந்துக்கிறேன், போய் சொல்லு, ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு. உடனே அந்த 2 பேர் போறாங்க. போய் பகவான்கிட்ட சொல்றாங்க, பகவானே இது மாதிரி வந்திருக்கிறார், பிரம்மா வந்திருக்காராம், அவர் உள்ள வரணும்னு சொல்றாரு அப்படின்னு. எந்த பிரம்மா வந்திருக்காருன்னு போய் கேளு அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு. உடனே 2 பேரும் திருப்பி ஓடிடுறாங்க. உடனே சொல்றாங்க, நீங்க எந்த பிரம்மாங்க அப்படின்னு. உடனே பிரம்மா கோவம் வந்துச்சு, நம்ம பிரம்மாக்கு. என்னங்க, பிரம்மா நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன், இது என்ன இது, சரி 4 தலை பிரம்மா வந்துருன்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே திருப்பியும் பிரம்மா சொன்ன உடனே அந்த தோரபாலகர் உள்ள போறாங்க. உள்ள போய் பகவான்கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே அவரு நம்மகிட்ட சிரிச்சுட்டு சரி உள்ள அனுப்பு அப்படின்றாரு. அப்புறம் உள்ள வர்றார். யாரோ பிரம்மா வர்றார். பிரம்மா வந்து பார்த்தா, உள்ள வந்து பார்த்த உடனே ஏகப்பட்ட பிரம்மாக்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இவருக்கு வெறும் 4 தலை தான். 5 தலை, 10 தலை, 1000 தலை, 2000 தலை, அந்த மாதிரி பிரம்மாக்கள் வரான். 1000 சிவபெருமான் இருக்காங்க, 1000 இந்திரன் இருக்கான், 1000 தேவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, லட்சக்கணக்கான தேவர்கள் இருக்காங்க, கோடிக்கணக்கான தேவர்கள் இருக்காங்க, கோடிக்கணக்கான சிவபெருமானும் இருக்கிறார், கோடிக்கணக்கான பிரம்மாக்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நம்ம பிரம்மா பார்த்த உடனே அப்படியே தலை சுத்துது. ஏற்கனவே 4 தலை, இது வேற சுத்த ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நிற்கிறார். அப்ப கேட்கிறார் பகவான் கிட்ட, ஐயா நான் ஒரு பிரம்மா தான் இருக்குன்னு நினைச்சிருந்தேன், இங்க வந்து 1000 லட்சக்கணக்கான பிரம்மாக்கள் இருக்காங்களே, 10 தலை, 100 தலை, 1000 தலை பிரம்மாக்கள்லாம் இருக்காங்களே அப்படின்றார். நீ இந்த ஒரு அண்டத்துக்கு மட்டும்தான் பிரம்மா, இந்த ஒரு அண்டத்துக்கு தான் ஒரு சிவன், இந்த ஒரு அண்டத்துக்கு தான் இந்த இந்திரன் இருக்கான்னு நினைக்கிறியா? எல்லா அண்டத்துக்கும் பிரம்மா இருக்கான், சிவன் இருக்கான், இந்திரன் இருக்கான்ற. இது நான் சொல்லல, வேதம் சொல்லுது. ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. எல்லா வேதங்களும் சொல்லப்பட்டிருக்கு. சிவபுராணத்திலையும் உண்டு, இது சொல்லப்பட்டிருக்கு. இதே சிவபெருமான் தாயாருக்கு, பார்வதி தாயாருக்கு உபதேசம் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க. தாயார் பகவானே சொல்லியிருக்காரு, ஐயனே சொல்லியிருக்காரு. அது மாதிரி 1000 சிவன் இருக்கான், 1000 விஷ்ணு இருக்கான், 1000 சூரியன் இருக்கான், அதே மாதிரி எப்படிப்பட்ட சூரியன் இருக்கான், இது ஒரு அண்டத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்காரு. இது மாதிரி ஏகப்பட்ட பிரம்மாக்கள் இருக்காங்கன்றத உணர வைக்கிறார் பகவான். பார்த்த உடனே அப்படியே மதிமடங்கி நிக்கிறார். அவர் என்ன பேசணும்னு தெரியல யாரு, நம்ம பிரம்மாக்கு. அது போல ஏகப்பட்ட அண்டங்கள் இருக்கு. எப்படி முத்துக்கள் மணிகள் கோக்கப்பட்டது போல பகவான் கிருஷ்ணர் ஜட ஆன்மீகம் இரண்டையும் விட உயர்ந்தவர். பகவான் கிருஷ்ணர் தான் படைப்பு மற்றும் அழிவிற்கும் காரணம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். படைக்கிறதும் அவர் தான், காக்கிறதும் அவர் தான், அழிப்பதும் அவர் தான், அழிப்பவும் அவர் தான். எல்லா அதாவது பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது முடியும் போது எல்லா லோகங்களும் அழியப்படும். எல்லா லோகங்களும் அழியப்படும். திரும்பவும் பகவான் எல்லா ஜீவராசியும் இதயத்துக்குள்ள அவருடைய உடலுக்குள்ள போயிடுவாங்க. ஆனா நாம போக மாட்டோம். யாரு? அநினைய பக்தி கொடுக்கிறவன், வைகுந்தத்துல இருக்கிறவன் கண்டிப்பா அழிவே கிடையாது. எல்லா லோகம் கழிச்சாலும் சரி அந்த ஆத்மா அழியாது. ஏன்னா ஆல்ரெடி வைகுந்தம் போயாச்சு. வைகுந்தம் அழியாது, அது காலத்துக்கு உண்டானது. அப்ப கிருஷ்ணர் தான் படைப்பு மற்றும் அழிவுக்கு காரணம். கிருஷ்ணரே ஜடம் மற்றும் ஆன்மீக குலங்களை பாதுகாக்கிறார். நூலில் முத்துகளை கோர்க்கப்பட்டது போல பகவான் கிருஷ்ணரை விட வேறு உயர்ந்த மூலமே உண்மையே இல்லை என்றார் இல்லைங்களா? அப்ப பகவான் கிருஷ்ணரே மிகவும் வழிபட தகுந்தவர் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 8ல இருந்து 11வது பதம். எங்கும் நிறைந்த பகவான் கிருஷ்ணர், அனைத்துக்குமே சாரம் அவரே. அந்த சாராம்சம் மூலியமாக 8ல இருந்து 11வது பதம் வரைக்கும் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. 8வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதா. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता। रसोऽहमप्सु कौन्तेय प्रभा स्मीशा सूर्ययों प्रणव सर्ववेदेषु सुप्ता के पौरुषं नृषु। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा. இந்த இடத்துல சொல்ல குந்தியின் மகனே, நானே நீரில் சுவையும்
சூரிய சந்திரனின் ஒளியும் வேத மந்திரங்களுக்கான ஒளியாகவும் ஓமில் இருக்கிறேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதர் திறமையாகவும் இருப்பது நானே அப்படின்னு. இப்ப நீரின் சுவை சொல்றாரு பாருங்க. நீரின் சுவை, தண்ணியோட சுவை வச்சாலும் நம்ம கடல் நீரா, அதாவது உப்பு நீரா, இல்ல நன்னீரா, இல்ல ஆத்துல நீரா நம்ம சொல்ல முடியும் இல்லைங்களா? அந்த சுவையும் நான் தான்றாரு. உப்பு நீருன்னும் போது அது ஒரு குணம். இப்ப நமக்கு ஒரு 3 குணங்கள் இருக்கு இல்லையா? சத்துவ குணம், ரச குணம், தமோ குணம் மாதிரி. அதுக்கு நீருக்கும் சுவை இருக்கு. அந்த சுவையே பகவான் தான். சூரிய சந்திரன் ஒளியும் நான் என்றார். வேத மந்திரங்கள் பிராண ஒளியும் நான் என்றார். என ஓம். ஆகாயத்தில் சப்தமாக மனித திறமையும் இருப்பதும் நான் என்றார் இல்லைங்களா? இது அவருடைய வைபவத்தை சொல்றார். பகவானுடைய விபூதி யோகத்தை சொல்றார். 10வது அத்தியாயம் அதுதான். பகவானுடைய விபூதி யோகத்தை படிப்போம். 45 பதம் வரைக்கும் ரொம்ப அழகா இருக்கும். அந்த கடைசி அந்த 10வது அத்தியாயத்துல ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ நீரின் சுவை, வேத மந்திரங்கள் ஓம்ல இருக்கார். அதே மாதிரி சூரிய சந்திர ஒளியிலும் ஆகாயத்தை சப்தமும் மனிதர்களின் திறமையில் இருக்கார். மனிதரோட திறமை பகவான் தான். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌதிக தன்மை இருக்கு, ஆன்மீக தன்மை இருக்கு. பௌதிக தன்மையும் ஆன்மீக தன்மையும் நம்ம ரெண்டும் ஒண்ணு போல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அப்ப டாக்டரா படிச்சிருப்பார், இன்ஜினியரா படிச்சிருப்பார், ஏதோ ஒரு உத்தியோகத்துல இருப்பார். அதே ஆன்மீக தன்மையோட இருந்தாருன்னு வச்சுக்கலாம், ரொம்ப மேன்மை அடைஞ்ச ஆத்மாவா இருக்கும். அதே பௌதிக தன்மையா இருக்கும்போது விழிச்சி அடைவாங்க. கண்டிப்பாக ஒரு டாக்டர் படிச்சிருக்கான்னு வச்சுங்களேன், அவங்களுக்கும் உடல் உபாதைகள் வரும், அவங்களுக்கும் நல்லது வரும், அவங்களுக்கும் கெட்டது வரும், அவங்களுக்கும் பிரச்சனைகள் நிறைய வரும். ஏன்னா பௌதிகத்துல இருக்கவங்க. அதே ஆன்மீகத்துல இருக்கவங்க அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. வராது, அது வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. அது வந்தாவோட கவலைப்பட மாட்டாங்க. இப்போ ஒரு மாதாஜி நம்ம குரூப்ல இப்போ இருப்பாங்க, ருக்குமணி மாதாஜி, கண் டாக்டர். அவங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சனிக்கிழமைனா பாத்தீங்கன்னா எங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எங்கேயோ கிளம்பிடுவாங்க. இன்னைக்கு வயசு பாத்தீங்கன்னா ரொம்ப ஏஜ்டு பர்சன் அவங்க. ஸோ அவங்களும் இன்னைக்கும் பாருங்க, எங்க போனாலும் சரி ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது இடத்துல போய் ஏதாவது ஒரு கேம்ப் மாதிரி போட்டு சமுதாயத்துக்கு தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க எப்போ பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா என் கூட நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்பதான் தெரியுது எங்களுக்கு இந்த மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க. ஒரு 3-4 வருஷமா எங்களுக்கு பழக்கம். ஸோ அது முன்னாடி பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? இது 1 வருஷம் பண்ணா 2 வருஷம் பண்றாங்களோ, பக்தி சேவையில முழுமையா பண்றாங்க. அது எப்படி வரும்? பகவானுடைய அருள் இருந்தாலும் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. ஏன்னா அதுக்கு நம்மளோட திறமை இருக்கணும். என்ன மாதிரி? ஆன்மீக திறமை இருக்கணும், ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கணும். அந்த நாட்டம் இருக்குனால்தான் அந்த தன்மை வரும். இப்ப கலெக்டரா படிச்சவர் அதே பௌதிக தன்மையோட இருப்பார். அதே மாதிரி ஆன்மீகத்துல ஈடுபாடா இருந்தாருன்னா சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைப்பாரு. அவர் சமுதாயத்தை தொண்டு பண்ணணும்னு நினைப்பார் இல்லைங்களா? அந்த திறமை பகவான் தான். ஆகாயத்தில் சப்தம் ஓம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாசா சொல்லியிருக்காங்க, அது ஒரு 10 வருஷம் முன்னாடி சொல்லிட்டாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஒலி கேக்குதுன்றாங்க. அந்த ஒலியை அப்சர்வ் பண்ணப்போது ஓம் ஓம் சவுண்ட் தான் கேக்குதுன்றாங்க. அவ்வளவு அந்த மாதிரி சத்தம். அந்த சத்தத்திலையும் இப்ப இது நாம இப்பதான் நம்ம நாசா கண்டுபிடிச்சது, அவங்க கண்டுபிடிச்சு இவங்க கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஆனா பல்லாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த சத்தம் கண்டுபிடிச்சாச்சு இல்லைங்களா? அந்த சத்தம் எங்கிருந்து வருது? பகவான் கிட்ட இருந்து வருது. சூரிய சந்திர ஒளியும் பகவான் தான், நீரின் சுவையும் அவர் தான், வேத மந்திரங்களும் அவர் தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இடத்துல 9வது பாதத்துல என்ன சொல்ல வர பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माताजी। पुण्यो गंध पृथिव्यां च तेजश्चास्मि पिबावसौ जीवनं सर्वभूतेषु तपश्चास्मि तपस्विषु। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माताजी. அழகா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. நிலத்தின் மூல நறுமணம், நெருப்பின் வெப்பமும் நானே, உயிரினங்கள் உயிரும் தவம் புரிவரின் தவமும் நானே என்றார். இந்த இடத்துல பாருங்க, நிலத்தின் அதாவது மூல நறுமணம் சொல்லப்படுறார். நிலத்தின் மூல நறுமணம், மண் வாசனை. இப்ப பாத்தீங்கன்னா விவசாய நிலங்கள்ல நிறைய நிலங்கள் இருக்கு. அதாவது எனக்கு அதை பத்தி அவ்வளவு தெரியாது, ஓரளவுக்கு படிச்சிருந்தா சொல்லுவோம். அதாவது தோட்டத்துல உள்ள மண் ஒரு ஸ்மெல் அடிக்கும்னு சொல்லுவாங்க. அதே இந்த நெல் பயிரெல்லாம் தானியம் விளைக்கிறாங்க, அங்க ஒரு ஸ்மெல் வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆத்துல போற மண் அதோட ஸ்மெல் வேற மாதிரி இருக்கும்.
கடல் நீர்ல உள்ள ஸ்மெல், அந்த மண்ணு வந்து அதோட ஸ்மெல்லா இருக்கும், அந்த நறுமணம் வேற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பகவானுடையதான். இதெல்லாம் வந்து எதுனா விபூதி யோகம், பகவானுடைய வைபவம். இது வைபவத்துல சொல்றாருங்க. இதுதான் அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரியாசிட்டி, அதாவது என்ன சொல்றாரு, அவருடைய தூண்டுதல், அவருடைய ஆர்வ தூண்டுறாரு பகவான். இதன் மூலியமா தான் அவர் கேட்கிறான் அர்ஜுன பகவான் கிட்ட. அப்ப இதெல்லாம் உன்னுடைய மூலம்னா ஒண்ணு என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்கறான் அர்ஜுனன். அதுக்கு பகவான் 10வது அத்தியாயத்துல விரிவா கொடுக்குறாரு. அந்த 10வது அத்தியாயம் ஃபுல்லா தான் 19ல இருந்து 40 கடைசி பதம் வரைக்கும் அதான் சொல்றாரு. அப்படி விபூதியோகத்தான் சொல்றாரு. சிவனும் நானே என்றார், பார்வதியும் நானே என்றார், லக்ஷ்மியும் நானே என்றார், பிரம்மாவும் நானே என்றார். ஏன் முருகப்பெருமான் தேவர்களுக்கெல்லாம் தளபதி, அதாவது தளபதியா இருக்கார், போர் தளபதியா இருக்கார். தேவர்களுக்கெல்லாம் போர் தளபதி யாரு? சுப்பிரமணி தான், நம்முடைய முருகப்பெருமான். அவரும் நானே என்றார். மன்மதம் நானே என்றார், யமனும் நானே என்றார், வேதமும் நானே என்றார். இதெல்லாம் பகவானுடைய வைபவம். அந்த வைபவத்தை இதுலதான் இங்கதான் பகவான் சொல்ல ஆரம்பிச்சுட்டார். நிலத்தின் நறுமணம் நானே என்றார், அதாவது நிலத்தின் மூல நறுமணம். நெருப்பின் வெப்பமும் அவர் தான். நெருப்பு வந்து வெப்பத்தை பிரிக்க முடியுமா? நெருப்புன்றது திடீர்னு எரியும், அந்த அதோட ஜுவாலைன்றது வந்து பாத்தீங்கன்னா வெப்பம். அது ரெண்டுமே பிரிக்க முடியுமா? பிரிக்கவும் முடியாது. அது ரெண்டுமே நான் தான். வெப்பத்தின் நெருப்பும் நான் என்றார், நெருப்பின் வெப்பமும் நானே என்றார். உயிரினங்களுக்குள் உயிர் என்றார், தவப்புரிவுள்ள தவமும் நான் என்றார். இந்த ஸ்லோகம் மூலியமா சொல்றார் இல்லைங்களா? 10வது பதம் பாருங்க, இன்னும் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பீஜம் மாம் சர்வபூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்திர் புத்திமதாமஸ்மி தேஜஸ் தேஜஸ்வினாமகம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிதாவின் மகனே, எல்லா உயிரினங்களின் மூல விதையும், புத்திசாலிகளின் புத்தியும், பலசாலிகளின் பலமும் நானே என்பதை அறிவாயாகின்றார். அதாவது எல்லா உயிரினங்கள் மூல விதையும், இப்ப பாத்தீங்கன்னா இந்த படத்துல பாருங்க, எல்லா உயிரினங்களும் மூல விதை. விதை வந்து பாத்தீங்கன்னா பகவான் தான், விதை அளிப்பவர் அவர் தான். இப்ப 3 விஷ்ணுவை படைக்கிறார் பகவான், வேற ஆதி மூலமா இருந்து. பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா 3 விஷ்ணு உருவாகிறாங்க, அவர்கிட்ட இருந்து வராங்க. அவருடைய இதுல இருந்து ஃபர்ஸ்ட் வரவர் யாரு? இந்த படுத்துன்னு இருக்காரு, அவர் தான் காரண உதய சாய் விஷ்ணுவா வர்றார். அதுக்கப்புறமா கார்போக உதய சாய் விஷ்ணு வர்றார். அப்புறம் சுவராஜ், அதாவது எல்லா ஜீவராசிகளுக்கும் பரமாத்மா ரூபத்தில் இருக்கிறார். இந்த 3 விஷ்ணுவும் அவர் தான். அப்போ இதுக்கு எல்லா விதைகளுக்கும், எல்லா உயிரினங்களுக்கும் பகவான் தான் மூல விதை. அதே மாதிரி புத்திசாலிகள், இப்ப நம்ம நல்ல அறிஞர்கள், கவிஞர்கள், அப்புறம் ஒரு விஞ்ஞானிகள், இவங்க எல்லாருக்குமே புத்தி யாருன்னா பகவான் தான். அந்த புத்திசாலியின் புத்திகள் நான் தான்றார். பலசாலியோட பலமும் நானே என்றார். அவன் எப்படி செயல்படுறான்னு பாருங்க. இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாமே. ஒரு சாதாரண மனுஷனா இருக்கிறவன் எப்படி பலம் பொருந்தி இதாக முடியும்? அதே வேதத்தை உணர்ந்து, வேதத்தை உள்வாங்கி, பௌதிகம்னா என்ன, வேதம்னா என்ன அப்படின்னு உள்வாங்கிட்டு அவன் செயல்பட ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கலாம், அவன் அதி புத்திசாலியா செயல்படுவான். எது நல்லது எது கெட்டதுன்னு பகுத்து பார்ப்பான். பகுத்து பார்த்துட்டு இது கெட்டது, இதை செய்யவே கூடாது, இது அகர்மா அப்படின்னு விலக ஆரம்பிச்சிருவான். விகரமான்னு சொல்லி விலக ஆரம்பிச்சிருவான். இது அகர்மா, இந்த பணி செஞ்சா நல்லது அப்படின்னு நினைப்பான். அதே சுத்த சத்துவத்துல இருக்கிறவன் எதை பத்தியும் பார்க்க மாட்டான். அதாவது இது நல்லது, இது கெட்டது, இது செய்யக்கூடாது, இது செய்யறது, இவன் பணக்காரன் ஏழை அப்படின்னு பார்க்கவும் மாட்டான். சுத்த சத்துவத்துல இருக்கிறவன் அவனுடைய தர்மம் என்னன்னா எல்லாருக்கும் தொண்டு பண்ணணும், பகவானுக்கு தொண்டு பண்ணணும். அதுல இந்த எல்லாரும் பகவானா பார்ப்பான், எல்லா ஜீவராசியும் பகவானா பார்ப்பான். அவங்ககிட்ட போய் நான் இப்ப தங்கத்தை கொடுத்தாலும் வச்சுக்கலேன், அது ஓரம் வச்சிருவான். எனக்கு எதுக்கு அந்த தங்கம், எனக்கு தேவையே இல்லைவான். வைரத்தை கொடுத்தாலும் வைக்கமா வேணான்றுவான். ஒரு அதாவது வைஷ்ணவ குவாலிட்டியில உள்ளவன், ஒரு சுத்த சத்துவத்துல செயல்படுறவன், இந்த பொருள் ஆசை, பொண்ணு ஆசை எதுலையுமே ஆசைப்பட மாட்டான். தேவையில்லைன்னுவான். எனக்கு பகவானுக்கு பக்தி கொடுப்பேங்க, அது போதும்னுவான். நான் 10 வருஷம் வாழ்ந்தாலும் போதும், பகவானுக்கு பக்தி கொடுத்து நான் அவர்கிட்ட போகணும். 1 வருஷம் வாழ்ந்தா கூட போதும், எனக்கு பகவானுக்கு பக்தி கொடுத்து அவர் லோகத்துக்கு போகணும் அப்படின்றதான் பாத்தீங்கன்னா வாழ்க்கையை சுருக்கிப்பான். அதுதான் பகவான் என்ன சொல்றாரு வேதங்கள் மூலியமாக, வர்ணாச தர்மத்துல 50 வயசுக்கு அப்புறம் அதெல்லாம் விட்டுடுங்கன்றார். பௌதிகத்திலிருந்து விலைக்கு வந்துருங்கன்றார். குடும்பத்தோட இருங்க, பற்றற்ற தன்மையா செயல்படுங்க, உங்களோட பௌதிக சுகத்தை குறைச்சிக்குங்கன்றார். சன்னியாசி வாழ்க்கை, சன்னியாசின்னு அதாவது வனவாச வாழ்க்கை வாழுங்கன்றார் 50 வயசுக்கு அப்புறம்.
ரொம்ப அழகா வீட்டுல வாழலாம், வனவாச வாழ்க்கை வாழலாம், யாருக்கும் தொல்லை கொடுக்க கூடாது, யாருக்கும் தொல்லை கொடுக்காம பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் மருமகனுக்கும் யாருக்குமே தொல்லை கொடுக்காது. சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவோம், ஹாப்பியா இருப்போம். ஏன்னா பகவான் இருக்கார், பகவான் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வரும் இல்லைங்களா? அப்ப அந்த 50 வயசுக்கு அப்புறமா நம்ம அந்த வாழ்க்கையை வாழ வாழ நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு உடல் பலம் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த பலம் யாருன்னா பகவான் தான். அந்த பகவான் மேல் நம்பிக்கை வைக்கணும். அதுதான் சொல்லி வர்றார் விபூதி யோகத்துல. ஏன் சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, எல்லா ஜீவராசிக்குள்ளயும் நான் இருக்கிறேன்னு பார்க்கும்போது, எல்லா உயிரினத்தையும் ஒன்னா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, பகவான் நினைச்சு பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி நமக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் நமக்கு. அப்ப நம்ம ஒரு நம்பிக்கை வரும், எல்லா ஜீவராசினையும் பகவானை பார்க்கறதுன்னா அப்ப நம்ம சுத்தி பகவான் தான் இருக்கிறாரு, நமக்கு என்ன பிரச்சனை, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம். கணவனுக்குள்ள இருக்கிற, மனைவிக்குள்ள இருக்கிற, பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற நம்ம தெரிஞ்சு அந்த புரியல வந்துச்சுன்னாவே போதும் இல்லைங்களா? இதுக்கு மேலே ஆசைப்பட மாட்டோம். 11ஆம் ஸ்லோகம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பலம் பலம் வதாம் சாகம். சவுண்ட் கேட்கல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கேட்கலையா பிரபுஜி? இப்ப கேக்குது. பலம் பலவதாம் சாகம் காமராக விவர்ஜிதம் தர்மா விருத்தோ பூதேஷு காமோ அஸ்மி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரகளின் தலைவா, அதாவது அர்ஜுனன் சொல்றாரு, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலிசாலிகளின் பலமும் நானே, தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே என்றார். இங்க பாத்தீங்களா, காமம் எல்லாருக்கும் இருக்கும், எல்லா ஜீவராசிலும் உண்டு இல்லைங்களா? அந்த காமம் எப்படி வரும் பாருங்க, எப்படி பிரிக்கலாம்னு பாருங்களேன். இப்ப இதெல்லாம் கொஸ்டினா கேட்கலாம் உங்ககிட்ட, ஆனா யாருமே பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. இப்ப அதான் இங்க ஒரு இதா இருக்கு. தர்மத்தின் கொள்கைக்கு விரோதம் இல்லாத காமம் நானே என்றார். உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதுங்களா? அது என்ன மாதிரி காமம் சொல்ல முடியுமா? தர்மத்தின் கொள்கைக்கு விரோதம் இல்லாத காமம் நானே என்றார். காமம் பற்றுதல் அறவே இல்லாத பலசாலிகளும் பலமும் நானே என்றார். 2 விதமா கொடுக்கிறார் பகவான் இங்க. என்னன்னு சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. 25 வயசு வர பிரபுஜி, நமஸ்தே பிரபுஜி. 25 வயசு வர பிரம்மச்சாரி தனம், அப்புறமா 25ல இருந்து 50 வரை குடும்ப வாழ்வு, 50க்கு மேல சன்னியாசில வீட்லயே இருந்துன்னு நீங்க சொன்ன போல சன்னியாசம் வாழணும், 75க்கு மேல வனவாசம். இல்ல, வனவாசம்ன்றது 50 வயசுக்கு மேல, 50ல இருந்து 75 வயசு, 75க்கு மேலதான் வந்து இது வந்து சன்னியாசி. சன்னியாசி அதான் தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமம். தர்மத்தின் 25 to 50 வயசு வரைக்கும் வந்து இல்லற வாழ்க்கை தான். இல்லற வாழ்க்கை. அந்த இல்லற வாழ்க்கைங்கிறது வந்து அதுல இருக்கக்கூடிய ஒரு தாம்பத்தியம்ங்கிறது நல்ல ஒரு குழந்தைகளை பெறுவதற்கு தான், அதுதான் தர்மம், தர்மத்தின் படி அப்படிங்கிறது இல்லையா? கிருஷ்ண உணர்வில் வந்து நல்ல மக்களை பெறணும், அதுக்கு தானே ஒழிய மற்றபடி புலன் என்பதற்காக இல்லை அப்படிங்கிறது. அதனால அந்த குழந்தைகளை வந்து கிருஷ்ண பக்தர்களாக ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் தர்மம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா சொன்னீங்க மாதாஜி. இதுதான் உண்மை. அதாவது காமம் பற்றுதல் அறவே இல்லாத பலசாலிகள் பலமும் நானே என்றார். இது வந்து பாத்தீங்கன்னா காமமும் பற்றுதலும். இப்ப காமம் சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு பொருள் மேல, ஒரு உயிர் மேல ஒரு மோகம் வந்துருச்சு. மோகம்னா என்னது? பற்றுதல். அப்ப பற்றுதல் வரும்போது என்ன வந்துடும்? ஆட்டோமேட்டிக்கா மோகம் வந்துடும். மோகம் வந்து அடுத்தது என்ன வரும்? காமம் தான் வரும் இல்லைங்களா? அந்த காமம் பற்றுதல் அறவே இல்லாத பலசாலிகள் பலமும் நானே என்றார். அதே மாதிரி தர்மத்தின் கொள்கைக்கு விரோதம் இல்லாத காமம் நானே என்றார். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப இதெல்லாம் யார் தெரியுமா? இந்த காமம் நாம தான் செய்வோம், இந்த காமமும் நாம தான் செய்வோம். நம்ம முதல்ல உள்ளது நாம தான் செய்யறோம், இந்த காமமும் நாம தான் செய்யறோம். இந்த காமம் எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா 25ல இருந்து 50 வயசுக்குள்ள வரும். அதாவது தர்மத்தின் கொள்கைக்கு விரோதம் இல்லாத காமம் நானே என்றார். தர்மம் அப்போ 25ல இருந்து 50க்குள்ளார நம்ம குழந்தையை பெற்றுக்கிறோம் இல்லைங்களா? அந்த குழந்தையை பெக்கும் போது பாத்தீங்கன்னா வேதம் என்ன சொல்றதோ அந்த சாராம்சம் மூலியமாக நம்ம குழந்தை 10 குழந்தைகளை பெற்றுக்கலாம், 100 குழந்தைகளை பெற்றுக்கலாம். ஆனா அந்த சாஸ்திர சம்பிரதாயம் என்ன சொல்லுது அதை நாம ஃபாலோ பண்ணணும். ஒரு பெண்ணை 10 பெண்ணோட கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம சனாதன தர்மத்துல பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா வேதத்துல என்ன சொல்லப்பட்டதோ அந்த சாராம்சம் மூலியமா திருமணம் பண்ணணும். இப்போ ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டு இப்ப வாழ்க்கை வாழ முடியாது. இன்னைக்கு பொருளாதாரம் அந்த மாதிரி இருக்கு.
அந்த காலத்துல வாழ்ந்தாங்க, அது வேற கதை. கலிகாலத்துல அந்த மாதிரிலாம் நம்ம அந்த மாதிரி நினைச்சு கூட பார்க்க முடியாது. வேதத்துல அப்ப உள்ள வேதம் இப்ப உள்ள வேதம் ஒண்ணுதான். ஆனா கலிகாலத்துக்குன்னு அந்த கொள்கை வச்சிருக்கிறாங்க, வேதத்துல கொடுத்துருக்காங்க. இந்த காலகட்டத்துக்கு அந்த மாதிரி இப்ப நிறைய பெண்களை கல்யாணம் பண்ண முடியாது. முடியும்னா அதை நம்ம சாஸ்திர உதவி ஃபாலோ பண்ண முடியாது, ரொம்ப கடினம் இல்லைங்களா? இப்போ ஒரு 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 மாதாஜி திருமணம் பண்ணிக்கிறார், ஒரு ஆடவன் திருமணம் பண்ணிக்கிறாருன்னா அந்த அந்த மாதாஜிக்கு என்னென்ன கொடுக்கணும்ன்றது வேதம் சொல்லுது, அதை கொடுக்கணும். நீ 2 கல்யாணம் பண்ணா கூட அதே மாதிரி கொடுக்கணும். அது மாதிரி இப்ப அந்த பொருளாதாரம் கிடையாது இன்னைக்கு, ரொம்ப கடினம். அப்ப ஒழுங்கான புத்தி, அந்த புத்தி செயல்படாது, பக்தி கொடுக்க முடியாது, பகவானுக்கு பக்தி முடியாது. அதுதான் சொல்ற, தர்மத்தின் கொள்கைக்கு விரோதம் இல்லாத காமம் தேவைன்றார். ஒரு திருமணம் பண்ணிக்கலாம், எப்படி பண்ணணும் பாருங்க, அழகா பகவான் கிருஷ்ணா எனக்கு மகனாக வேணும், கிருஷ்ணா தாயே கனகவழி தாயே எனக்கு நீ மகளாக பிறக்கணும் அப்படின்னு தாம்பத்திய வாழ்க்கையை எடுக்கணும். அதுதான் பக்தி, அதுதான் உண்மையான தர்மம். அது தேவையில்லாத நேரங்கள்ல காம ஈடுபாடுகள் பண்றது போது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு அதுலயும் இருக்கு. பிரம்மச்சாரி புக்ல சில பிரபுபாதா அவ்வளவு அற்புதமா எழுதியிருக்கிறார். குடும்ப வாழ்க்கை எப்படி கொண்டு போகணும், எப்படி தாம்பத்திய வாழ்க்கை எப்படி கொண்டு போகணும் கூட அழகா எழுதியிருக்கிறார் சில பிரபுபாதா. திருமணம் பண்றது பிரசந்த குணம் அது. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஒரு பிரபுஜி கிட்ட இருந்து நான் கேட்டேன், தானங்கள்ல சிறந்த தானம் எதுன்னு கேட்டாங்க. நம்ம அன்னதானம் தானே சொல்லுவோம், அன்னதானம் சொல்லுவோம். அவர் சொன்னார் அன்னதானம் சிறந்ததுதான், அதை விட சிறந்தது கன்னிகா தானம். தெரியுமா உங்களுக்கு? கன்னிகா தானம். ஒரு கன்னிய ஒரு தகப்பன் தாரை வார்த்து கொடுக்குறாரு இல்லையா, அது பெரிய தானம். அப்படிப்பட்ட தானம் கன்னியா இருக்கணும் அந்த பெண். அது ரொம்ப பிரஸ் பண்ணி சொன்னாரு. அது தானம் செஞ்சு அவங்க இல்வாழ்க்கையில ஈடுபடுறப்போ அதுக்குன்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. அது என்ன சொல்றது, கர்ப்ப அது பேர் சடன் வர மாட்டேங்குது எனக்கு. அந்த ஒரு அவங்க 2 பேரு அந்த ஒரு இடையக்கூடிய அந்த காலத்து அது ஒரு சாஸ்திரம். அது பாரு இருக்கக்கூடியவங்க நன்மக்களை தான் பெறுவாங்க. அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணா தர்மம்ங்கிற இல்லையா பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா, ஹரே கிருஷ்ணா. இப்ப அதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கலாம் பாருங்களா. இதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பாகவதத்துல 6வது காண்டம், 8வது காண்டம், 9வது காண்டம், இந்த 3 காண்டத்திலையும் சொல்லப்பட்டிருக்காங்க. யாரை பத்தினா கசிப முனிவரை பத்தி சொல்லியிருக்காங்க. கசிபர் பாத்தீங்கன்னா அவருக்கு 12 மனைவிகள் இருக்காங்க. அதுல குறிப்பா அதிதி திதி. அதிதி ஒன்று யாருன்னு பாத்தீங்கன்னா தேவர்களோட தாயார், இந்திர பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், வாயு பகவான், இவங்க எல்லாருக்கும் தாய் யாருன்னு பாத்தீங்கன்னா அதிதி. திதி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அசுரனோட தாயார். அசுரர்கள் இருக்காங்க இல்லையா, ராவண, இரணிகசிபு, இரணிய, சிசுபாலன், இவங்க எல்லாம் தாய் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்கதான் திதி. சோ இந்த ஏன் அவங்க இந்த மாதிரி குழந்தை பிறக்குதுன்னு பாத்தீங்கன்னா திதியோட குணங்கள் பாத்தீங்கன்னா நேர்மாறா இருக்கும், அசுரத்தன்மை இருக்கும் அவங்க கிட்ட, அவங்க திதிக்கு. அதே அதிதி பாத்தீங்கன்னா லட்சுமி கடாட்சமா இருப்பாங்க. அவங்களுடைய பொறாமை இருக்காது, தர்மத்தின்படி செயல்படுவாங்க. அந்த தாயார் அந்த அம்மா பாத்தீங்கன்னா தர்மத்தை படி செயல்படுவாங்க. எல்லா ஜீவராசி ஒண்ணு போல பார்ப்பாங்க. இப்போ அதிதியும் திதியும் சகோதரிகள் தான், ஒரு தாய்க்கு பிறந்தவங்க தான் அவங்க எல்லாருமே. 12 பேருமே ஒரு தாய்க்கு பிறந்தவங்க தான். அதுல குறிப்பா இவங்க 2 பேருமே ஒரு தாய்க்கு பிறந்தவங்க. ஆனா திதி என்ன பண்றாருன்னா, என் அக்கா இருக்காரு சக்காலத்தி, அவளுக்கு மட்டும் நல்ல குழந்தைய பெத்து கொடுத்துருக்கிய அப்படின்னு யாரு கேட்கிறாங்க? தன்னுடைய கணவர் கசிப முனிவரை கேட்கிறாங்க. அப்போ இரணிகசிபுவை கொன்னுட்டான் யாரு? பகவான் கொன்னுட்டான், விஷ்ணு கொன்னுட்டான். அதனால இந்திரனை கொல்லக்கூடிய மகன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருகிட்ட கேட்கிறாங்க? தன்னுடைய கணவர்கிட்ட கேட்கிறாங்க, கசிப முனிவர்கிட்ட. அப்ப கசிப முனிவர் என்ன சொல்றாரு, இது உகந்த நேரம் இல்ல, உனக்கு மகன் வரம் நான் கொடுக்குறேன், ஆனா இது கால நேரம் கிடையாது, அதுக்கு ஒரு கால நேரம் வரணும், அது வரைக்கும் பொறுமையா இருன்றார். அந்த அம்மா பொறுமை காக்க மாட்டாங்க. என் சக்காலத்துக்கு மட்டும் நல்ல பெண்களை கொடுத்துரு, நல்ல குடும்பத்துக்கு நல்ல மகன்களை கொடுத்துருக்கிறேன், இந்திரனை கொடுத்துருக்க, இந்திரன் விஷ்ணு மூலியமாக என் மகன் எல்லாம் கொண்டுட்டான் அப்படின்னு அந்த அம்மா கத்துது. ஆனா அதே அதிதி என்ன சொல்றான்னு தெரியுங்களா? எனக்கு, அதாவது என்னுடைய மகன் இறந்துட்டான்,
யார சொல்றாங்க? அவங்களுடைய தங்கை மகன் இறந்துட்டான். யாரு? இரணிகசிபு. இரணியும் கொண்டாச்சு, இரணிகசிப்பும் கொண்டாச்சு, ராவணையும் கொண்டாச்சு. அதனால என்னுடைய பிள்ளைகளை கொண்டுட்டாங்க. ஒரு நல்ல பிள்ளைக்கு, என் சகோதரிக்கு ஒரு நல்ல ஒரு மகனாக அவங்களுக்கு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவருக்கு சிபாரிசு பண்றாங்க. அடுத்தவங்களுடைய பிள்ளையும் என்னுடைய பிள்ளைன்னு நினைக்கிறாங்க. அந்த குணம் இருக்கணும். அதுதான் தர்மம் இல்லைங்களா? எனக்கு என்ன எல்லாம் தேவையில்லப்பா, எனக்கு நிறைய பிள்ளைகளை வேணும், என் பிள்ளைகள் வந்து இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும், பொருள் சேர்க்கணும், நல்லா படிக்கணும், அப்படி இப்படின்னு சொல்றவங்க அது அதிதி திதி மாதிரிதான் ஆகும். அதிதி மாதிரி இருக்கணும். நம்ம குழந்தைகள் நல்ல கீதையை படிக்கணும், வேதங்களை படிக்கணும், அவன் வேத சாஸ்திரங்களை உணர்ந்து மக்களுக்கு சேவை பணப்பான்மையோட செய்யணும் அப்படின்னு எண்ணங்களும் அதிதி திதி. அது அதாவது தேவர்களோட தாயார் அந்த மாதிரி. அதுக்கு என்ன கிடைக்கணும்? வம்சோன விரதம் இருக்கணும். அந்த விரதம் இருக்கணும். அந்த விரதம் இருந்தாதான் இன்னைக்கும் உண்டு. இன்னைக்கு நிறைய பிராமண வைஷ்ணவ குடும்பத்துல அந்த விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி விரதம் இருந்து திருமணம் பண்ண பிறகு அந்த குழந்தை பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரே பிறப்பார். அந்த ஐஸ்வர்யங்கள் 6 ஐஸ்வர்யங்களும் கொடுக்கும், அந்த குழந்தை கிடைக்கும். அது மாதிரி குடும்பத்தை நம்ம அந்த வாழ்க்கையை கொண்டு போகணும் இல்லைங்களா? அப்போ காமமும் பட்டதும் அறவே இல்லாத பலசாலிகள் பலமே நானே என்றாரு. அது தர்மத்தின் கொள்கைக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே என்றாரு. அப்ப தர்மத்தின் கொள்கைக்கு விரோதம் இல்லாதது யாரு? அதிதி. அதிதி குழந்தைகள் எல்லாமே பாருங்க, இந்திரனா இருக்கிறான், சூரியனா இருக்கிறான், சந்திரனா இருக்கிறான், வாயுவா இருக்கிறான், அக்னியா இருக்கிறான், இது மாதிரி தேவர்களா இருக்கிறாங்க. ஆனா அதே திதியோட வயிற்றுல பிறக்கிறவங்க எல்லாம் அசுரத்தன்மை வாய்ந்தவர்கள். ஏன்? அவங்களுடைய தாயோட செயல்பாடு. ஆனா இரண்டுக்கும் அப்பம் யாருன்னா இவர் தான், கசிப முனிவர் தான் இல்லைங்களா? அப்ப எல்லா உயிரோட மூல விதையும் பகவான் தான். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணன் அனைத்திற்குமே மூலம் மட்டுமல்ல, அனைத்திலும் காரணம் அவரே. காரணம் மற்றும் அடிப்படை அவரே. எல்லாவற்றிற்கும் சாரமே அவர் தான். எல்லா தேவர்களுக்கும் சரி, எல்லா அசுரர்களும் சரி, எல்லா ஜீவராசிகளும் ஆதி அந்தம் அவரே தான். அவன் கர்மத்துக்கு தகுந்த மாதிரி அவன் என்ன செயல்படுறானோ அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு உடல் கிடைக்குது இல்லைங்களா? அதுக்கு ஏத்த மாதிரி அவன் செயல்படுறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த கிளாஸ் இவ்வளவு நிறுத்திப்போம். நாம நாளைக்கு 12வது பாத்துல ஆரம்பிப்போம். ஓகேங்களா? பஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சபஹனானா பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம